record on something. Hare Krishna. இப்ப நம்ம வந்து ஸ்ரீ ராதா கோவிந்தா ISKCON மங்களூர்ல இந்த டெம்பிள் வந்திருக்கோம். நல்லா வேண்டிக்கலாம். நல்லா இந்த சாப்டர் முடிக்க போறோம் நம்ம 9th சாப்டர். என்னால இன்னும் ரொம்ப நல்ல இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் எல்லாம் கவர் பண்ணிருக்காங்க. சோ அதெல்லாம் புரிஞ்சுட்டு அது போல நம்ம வாழ்க்கையில அது வந்து we should follow அந்த ஃபுட் ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நமக்கு நல்லா புரிஞ்சு வரணும்னு சொல்லிட்டு பகவானை வேண்டிக்கணும். கண்டிப்பா இன்னைக்கு வந்து செகண்ட் 11th சத்தம் வந்துட்டே சோழியோட சத்தம் வந்து யாரோட எல்லாரையும் மியூட் பண்ணிடுறேன்னா ராஜலட்சுமி மியூட். எஸ் மியூட் பண்ணியாச்சு எல்லாரும். அப்ப நம்ம எங்க போயிருக்கோம்னா இப்ப இது 11th சாப்டர் 10 வரைக்கும் எதை எடுத்தோம். நேற்று இதுதான் லாஸ்ட் எடுத்தோம் நம்ம. என்னது மயாத்யக்ஷேன பிரகிருதிஹி சூயதே சசராசரம் ஏதுநானேன கௌந்தேய ஜகத் விபரிவர்த்ததே. இதுல என்ன படிச்சோம்? மெட்டீரியல் நேச்சர். நம்ம மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டுல என்ன பாக்குறோமோ அது எல்லாமே அவரோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு. இஸ் ஒர்க்கிங் அண்டர் மை டைரக்ஷன். அவரோட கண்ட்ரோல்ல அவர் எப்படி வந்து இது என்னது சுயற்சினா இருந்தாலும் சரி அவர் தான் உண்டாக்கி இருக்காரு. அது எப்படி பிஹேவ் பண்ணணும், மெட்டீரியல் வேர்ல்டே எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் தீர்மானம் பண்றா. அது போலதான் இருக்கும் சன் ஆஃப் குந்தி. அண்ட் இட் இஸ் ப்ரொடியூசிங் ஆல் மூவிங் அண்ட் அன்மூவிங் திங்ஸ். அது என்னெல்லாம் கிரியேட் பண்றது? மூவிங், தட் இஸ் என்னது நீங்கி போறது. அந்த மாதிரி என்ன சொல்ற மூவிங் என்ன சொல்லுவா மாதாஜி? நடக்கிறது, நடக்காதது, இந்த மாதிரி ஸ்திரமா இருக்கிறது, அஸ்திரமா இருக்கிறது எல்லாமே வந்து இந்த இது மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருக்கு. சோ அது எல்லாமே இவரோட கண்ட்ரோல்ல தான், இவரோட டைரக்ஷன்ல தான் எல்லாமே இது இயங்கின்னு இருக்கு. By its rule, this manifestation is created and annihilated again and again. பகவானோட இந்த ப்ரோக்ராம் இட் இஸ் ஆல்ரெடி டோட்டலி ப்ரோக்ராம். அவர் எப்ப அனிலேட் பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்ப அனிலேட் ஆகும், எப்ப கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறோம் கிரியேட் ஆகும். So it is all, everything is under his Mathaji, moving, unmoving, asayam அசையாதவையும். கொஞ்சம் கொஞ்சம் வேர்ட்ஸ் எல்லாம் தெரிய மாட்டேங்குது மாதாஜி. ஓகே, நெக்ஸ்ட் இது போனா அப்ப இது வந்து நான் நேற்றுக்கு அதோட முடிச்சோம். நம்ம இன்னைக்கு வந்து 11th 11ல இருந்து 15 வரைக்கும் பார்ப்போம். 11, 12 என்ன சொல்றது? கிருஷ்ணரை ஒரு தற்காலிக உருவம் கொண்ட ஒரு சாதாரண மனிதர் என்று நினைக்கும் முட்டாள்கள். ஒரு உருவம் இல்லாத மாயாவாதிஸ் அவளுக்கு எல்லாம் பேர் கொடுத்துருக்கா, அத்வைதிஸ்ட். உருவம் இல்லாத பகவானை தான் வேண்டிக்கிறான். சோ ஆனா உருவம் இருக்கு அப்படின்னா என்ன நினைக்கிறான்னா கிருஷ்ணரே ஒரு தற்காலிக ரூபம். ஏன்னா அவர் வந்து கிருஷ்ணரா குழந்தை பிறந்திருக்கார். அவர் அதனால அந்த ஒரு இது வரும் இல்லையா, ஒரு வாட்ஸ்அப்ல எல்லாம் வருமே, கிருஷ்ணா வாஸ் பார்ன், கிருஷ்ணா டைட் எல்லாம் வந்துன்னா அதெல்லாம் நீங்க படிக்கவே வேண்டாது. அது இப்படி வந்ததுனாலும் அதை படிச்சு இன்னொருத்தால கொடுக்க வேண்டாம். இப்போ கிருஷ்ணா நெவர் டைஸ். ஃபர்ஸ்ட் ஆஃப் நான் அது புரிஞ்சுக்கணும். அண்ட் கிருஷ்ணா தான் ஆதி இது மூல பகவான். அவர்கிட்ட இருந்தா விஷ்ணு 3 விதமான விஷ்ணு இருக்கு. நம்ம அன்னைக்கு கோலோக பார்த்தோம். இன்னும் நம்ம பார்க்கணும், அவ்வளவா நம்ம டீட்டெயில பார்க்கல. பிகாஸ் ஈவன் ஐ ஹாவ் டு நோ தீஸ் டீடைல்ஸ். அப்ப நம்ம என்ன அது இறந்தாருல அதை மாதிரி எழுதுறது இது தப்பு. சோ அவரு அவதாரம் எடுத்திருக்கார். அவருக்கு என்னெல்லாம் அந்த டைம்ல என்ன அவர் அப்பெல்லாம் அவதாரம் எடுப்பார். அதுவும் நேற்றுக்கு பார்த்தோம் நம்ம. அவருக்கு எப்பெல்லாம் தோன்றதோ அவரோட வில்லதான், அவரோட என்னது முயற்சியில, அவரோட சொந்த நினைப்புலதான் அவர் வருவார். என்னத்துக்கு வர இந்த இதுல இருக்கு 9th சாப்டர். ஃபர்தர் இதுல வந்து என்னெல்லாம் பண்ணுவார் அப்படின்னுட்டு. சோ அவர் வந்ததுக்கு ஒரு காரணம் உண்டு. அந்த காரணம் முடிக்கிறதுக்கு வர அது முடிச்சுட்டு அவர் திரும்பி போயிடுற. அவர் இருக்கார், சாஸ்வதமா இருக்கார். ஒரு அவதாரம் எடுத்துன்னு தான் வராதே தவிர அவரு வந்து அழிஞ்சு அவரோட இது போயிடுச்சு அவரு. அப்ப இந்த மாயாவாதிஸ் இந்த அத்வைத்தி பிரின்சிபல் ஃபாலோ பண்றோம் என்ன நினைக்கிறா, அவர் ஒரு சாதாரண மனிதர், வந்தார் போனார் அப்படிதான் அவர் நினைக்கிறான். பட் தட் இஸ் ராங். கிருஷ்ணரை ஒரு தற்காலிக உருவம் கொண்ட ஒரு சாதாரண மனிதர் என்று நினைக்கும் முட்டாள்கள் நாத்திகர்களாகி தங்கள் முயற்சியில் தோல்வி அடைகிறார்கள். அவள்லாம் வந்து பிகம் ஃபெயிலியர். ஃபெயிலியர் என்னதுல ஃபெயிலியர்? they don't go to Goloka Vrinda. ஏன்னா அவளுக்கு அதுல எல்லாம் நம்பிக்கையே கிடையாது. they don't believe Krishna as ஒரு ஃபார்ம் கொடுத்து அவ வந்து நம்பிக்கை இல்லை. அப்போ கிருஷ்ண இருக்கிற உலகம்னு ஒண்ணு இருக்குன்னா அதுவும் அவளுக்கு நம்பிக்கை கிடையாது. அப்புறம் 13 to 15 என்னது? ஒரு மகாத்மாவின் வரையறை மற்றும் தகுதிகள். ஒரு மகாத்மா ஒருத்தர் மகாத்மா சொல்லணும்னா எப்படி? இப்போ காந்திஜி மகாத்மா சொல்றேன்னா that is for some other reason. ஓகே, ஆக்சுவலி மகாத்மா யாரை கூப்பிடணும்? அது பகவத்கீதால கொடுத்துருக்கான். யார மகாத்மான்னு சொல்லிட்டு சொல்லலன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கான். சோ இஃப் a person is following அந்த மாதிரி மகாத்மா இருந்ததுன்னா தான் அவரை மகாத்மா சொல்லலாம், இல்லாட சொல்ல முடியாது. ஓகே, 9.11 ஜி கல்பனா மாதாஜி தான் அடுக்கணும். இன்னைக்கு துர்கா மாதாஜி வரலையே. அடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜி கல்பனா மாதாஜி என்னோட நெட் தான் போயிடுது. எல்லாரும் வேற மியூட்ல இருக்காளா?
அப்போ ராஜலட்சுமி மாதாஜி இருந்தா, இப்போ மாதாஜி மியூட்ல போயிட்டாங்களா? அப்ப நான் நினைச்சேன் என்னோடதான் நெட் ப்ராப்ளமா நினைச்சேன். இல்ல மாதாஜி மியூட்ல இருந்தது. 11 மாதாஜி. 11. ஓகே மாதாஜி. அவஜானந்தி மாமூடா மானுஷ்யம் தனுமாஸ்ரிதம் பரம்பாவஜானந்தோ மம பூத மகேஸ்வரம். மனித உருவில் நான் தோன்றும் போது என்னை மூடர்கள் ஏளனம் செய்கின்றனர். எனது உன்னத இயற்கையையும் எல்லாவற்றின் மீதான எனது ஆட்சியையும் அவர்கள் அறியார்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்ற? இது மூளை இல்லாதக்கு நம்ம இதுக்கு முன்னாடி எல்லாம் இந்த ஸ்லோகத்தை படிச்சிருக்கோம். முட்டாள்கள், மூடர்கள் அப்படிலாம் பேர்லாம் கொடுத்திருக்காரு. சோ ஃபூல்ஸ் என்ன பண்றாங்க? they don't understand what is Krishna, who is Krishna எல்லாம் புரிஞ்சுக்க வாழ்க்கை தகுதி கிடையாது. அதனால அவ புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. when I descend in the human form, நான் வந்து இந்த மனுஷ ரூபத்துல இந்த உலகத்துல தோன்றும் போது அவளுக்கு என் பேர்ல நம்பிக்கை இல்லை. என்ன வந்து வெறும் சாதாரண மனிதன் என்று அவ நினைக்கிறான். they do not know my transcendental nature. என்னோட என்னெல்லாம் என்னால் முடியும், பகவானோட இந்த இதுல போட்டோலயே போட்டிருக்கலையே அந்த மாதிரி எனக்கு ஒரு எல்லா தகுதி இருக்குன்னு சொல்லிட்டு அவளுக்கு நம்பிக்கை வராது. என்னோட டிரான்சென்டல் நேச்சரை பத்தியும் தெரியாது. அண்ட் மை சுப்ரீம் டொமினியன் ஓவர் ஆல் தட் பி, நான் எதெல்லாம் வந்து அவங்க இது படைத்திருக்கேன், நான் எதெல்லாம் அவங்க கண்ட்ரோல் பண்றேன், அதெல்லாம் ஒண்ணுமே அவளுக்கு புரியாது. இப்ப இதுல பர்பட்ல நான் கொஞ்சம் ஒரு பாயிண்ட்ஸ் எழுதிருக்கேன். இதுல என்ன கொடுத்துருக்குனாக்கா, இது ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம மெட்டீரியல் வேர்ல்ட்ல வந்து இப்ப நம்ம ஒரு ஹைரார்கி இருக்கு இல்லையா, ஒரு டைரக்டர் இருக்காங்க, அவருக்கு மேல ஒரு செக்ரட்டரின்னு இருப்பாங்க, செக்ரட்டரிக்கு மேல ஒரு பிரசிடென்ட், அவ வந்து இதெல்லாம் என்னன்னாக்கா பிரசிடென்ட்க்கு மேல இன்னும் ஒரு ஆள் உண்டு, பிரசிடென்ட். இவெல்லாம் என்ன பண்றாங்கன்னாக்கா ஒவ்வொருத்தரும் ஒரு டிபார்ட்மெண்ட்டை கண்ட்ரோல் பண்றாங்க. இப்ப டைரக்டரா இருக்கிறவங்க அவருக்கு கீழே உள்ள டிபார்ட்மெண்ட் அவர் கண்ட்ரோல் பண்ணுவார், செக்ரட்டரிங்கிறவர் இவரை கண்ட்ரோல் பண்ணுவார். இந்த மாதிரி மேல இருக்கிற டைரக்டர் வந்து பிரசிடென்ட் இஸ் கண்ட்ரோலிங் எவ்ரிபடி, டைரக்டர் எல்லாருமே அவர் கண்ட்ரோல் பண்ணுவார். அந்த பிரசிடென்ட் லெவல்ல தான் இவர் இருக்கு. இது வந்து பர்பட்ல போட்டிருக்கு. சோ அதை நான் கொஞ்சம் ஜஸ்ட் பாயிண்ட் ஏன் அப்படின்னா அவர் வந்து சச்சிதானந்த ரூபத்துல இருக்கார். சச்சிதானந்தனா என்னது? ஆல்வேஸ் இட்டர்னல், இஸ் இட்டர்னல் காட், இஸ் ஆல்வேஸ் இட்டர்னல். அவருக்கு அழிவுங்கிறது கிடையாது. அண்ட் எப்பவும் ஆனந்தம் அண்ட் சத்யா, அவர் சத்தியமாக ஒரு இருக்கார், சித்தா இருக்கார், இட்டர்னலா இருக்கார். அண்ட் வந்து இது ஆனந்தம், சச்சிதானந்தம் சொல்லிட்டு அவருக்கு அந்த மாதிரி பேரு. தோ ஹி லுக்ஸ் ஒரு ஆர்டினரி ஹியூமன் பீயிங் மாதிரி இருந்தால் தோன்றினாலும் ஹி இஸ் அ சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இதுல படிக்கலாம், பாட்டுல எல்லாம் படிக்கலாம். ஆனா அது தெரியாதவா அவளுக்கு என்ன பேர் வச்சிருக்க? மூடா அப்படின்னு சொல்லிட்டு இதுலயே போட்டிருக்கு. நம்ம சான்ஸ்கிரிட்ல இங்க வந்திருக்கு, அவஜானந்தி மா மூடா, என்னை பத்தி தெரியாதவா வந்து மூடர்கள் அப்படின்னு. எஸ், அப்ப இதை பத்தி என்ன நெக்ஸ்ட் ஸ்லைட்ல என்னன்னா, இது ஜானாதி ஜானந்தி அஜானந்தி அவஜானந்தி, இந்த 3 வெரைட்டி ஆஃப் வேர்ட்ஸ் இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். ஜானந்தி அப்படின்னா யாரு? அண்டர்ஸ்டாண்டிங், தட் இஸ் நோயிங் அபவுட், யாரு புரிஞ்சுக்கிறோமா அவ, அண்டர்ஸ்டாண்டிங் லார்ட் கிருஷ்ணா இன் ட்ரூத், அவர் சத்தியம் என்று உணர்றோம். நம்ம எப்ப உணர்றோமோ அதுதான் ஜானந்தி, நம்ம கரெக்டா புரிஞ்சுக்கிறோம்னு அர்த்தம். லீட்ஸ் டு லிபரேஷன். அந்த மாதிரி புரிஞ்சுட்டோம்னா தான் நமக்கு அது 4.9 கொடுத்துருக்கு ஜானந்தி சொல்லிட்டு. அப்படின்னா என்னது? நம்ம வந்து கரெக்டான பாதையில போயிட்டு இருக்கோம், நமக்கு வந்து பகவான் இருக்கார், அந்த நம்பிக்கை ஃபர்ஸ்ட் ஃபெய்த் இருக்கணும். பகவான் இருக்க, ஏதோ எல்லாரும் பண்றா நான் பண்றேன் அந்த மாதிரி இல்லை, எனக்கு நல்ல ஃபெய்த் இருக்கு, அந்த மாதிரி இல்ல, அந்த லெவல்ல நம்ம கொண்டு போனோம்னா தான் அதுதான் பக்தி. அடுத்தது என்னது? அஜானந்தி. அஜானந்தினா என்னது? இக்னோரன்ஸ். ஏன்னா இது நாலேஜ் இல்லாதவா. என்ன நாலேஜ் இல்லாதவா? கிருஷ்ணா இருக்காருன்னு சொல்லிட்டு நாலேஜ் இல்லாதவா, ஏன் அவர் ரூபத்துல இல்ல இஸ் ஜஸ்ட் a normal human being அப்படின்னு நினைக்கிறவா. ignorance of Lord Krishna continue in the cycle of birth and death. அவளுக்கு என்ன ஆகும்? அந்த மாதிரி பகவான் நம்பாததுக்கு பூஜை எல்லாம் பண்ணவும் மாட்டா, இல்ல சில பேர் நம்பாததுக்கே எல்லாம் பேருக்கு ஒப்புக்கு எல்லாம் பண்ணிட்டு இருப்பா. அவளுக்குன்னா மோட்சமும் கிடையாது. யாரோ பண்றான்னு சொல்லிட்டு நம்ம கூட கோவிந்தா போட்டுருந்தாலாம் கிடையாது. நம்ம மனசுல நமக்கு நல்ல ஆணித்தரமா அவர் வந்து இருக்காரு, அந்த நம்பிக்கை வரணும். அதே வில் கெட் லிபரேட்டட். அந்த மாதிரி நம்பிக்கை இல்லாதவா என்ன ஆகும்? புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம். அப்படின்னா என்னது? இந்த உலகத்துல திரும்பி பிறப்போம், திரும்பி இறப்போம் அப்படி. ஆனா எந்த ரூபத்துல பிறப்போம் தெரியாது. மனுஷாலாவும் பிறக்கலாம், புழு பூச்சியாவும் பிறக்கலாம், எப்படி வேணாலும் சரி. நம்ம மனுஷால பிறந்தாதான் பக்தி பண்ண முடியும். அதனால இப்ப நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு. So we have to do it. அப்புறம் அவஜானந்தி. அவஜானந்தினா என்னது? மிஸ்அண்டர்ஸ்டாண்டிங் அபவுட் கிருஷ்ணா will lead to increased bondage. பகவானை பத்தி சரியா புரிஞ்சுக்காம, கிருஷ்ணா பத்தி சரியா புரிஞ்சுக்கலாம்னா என்ன ஆகும்? நல்ல பாண்டடா இதுல என்னது கட்டுண்டுடுவோம். இந்த இதுலதான் திரும்பி இதுலதான் நம்ம என்னது தமோ குணம் ரஜோ குணத்தை நம்ம கட்டுண்டு இருக்கோம்னு அர்த்தம். அவர் டிஸ்கிரைப் இன் பகவத்கீதா 9.12. கிரேட்டர் சஃபரிங், அதை விட சஃபரிங் ஜாஸ்தியா இருக்கும். இதுலதான் கொடுத்துருக்கேன். என்னெல்லாம் அந்த இக்னோரன்ஸ்,
நமக்கு தெரியாத என்னெல்லாம் இருக்கு, இது கொஞ்சம் பெருசு பண்ணாதான் தெரியும். கோபம், அட்டாச்மெண்ட் தான். அதான் நம்ம வைஃப், நம்ம குடும்பம், நம்ம வீடு, நம்ம என்னோடன்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கு. அது ப்ரைடு, நான் இவ்வளவு படிச்சிருக்கேன், எங்கிட்ட இவ்வளவு சொத்து இருக்கு, எங்கிட்ட எல்லாம் இருக்கு, இந்த ஒரு ப்ரைடு இருக்கும். அதெல்லாம் ஒண்ணுக்கு பிரயோஜனம் இல்லை. பகவானை பத்தி நம்பிக்கை இல்லைன்னா அதெல்லாம் நம்மளை ஒண்ணு காப்பாத்த போறது இல்லை. அப்புறம் கோவம், அப்புறம் என்னது கோவம்னா தெரியுமே, இக்னோரன்ஸ்னாக்கா இது நமக்கு அந்த நாலேஜை பத்தி அறிவு இல்லாதக்கு இருக்காது. என்வி, இன்னொருத்தரை பத்தி பொறாமை கொள்றது. அப்புறம் என்னது, இது ரொம்ப சின்னதா இருக்கு, ஐ கான்ட் மேக் அவுட். இது பெரிய இது வந்திருக்கு இதுக்கு முன்னாடி. நெக்ஸ்ட் டைம் வந்து என்ன, இதெல்லாம் வேண்டாத சுபாவம்னா நம்ம வச்சுட்டு இருந்தோம்னாக்கா இன்னும் சஃபரிங்ல தான் கொண்டு போய் விடும். நமக்கு வந்து பாண்டட் இதெல்லாம் இது ஏன் வருது, அவுட் ஆஃப் பேஷன், அவுட் ஆஃப் இக்னோரன்ஸ்ல தான் நமக்கு இந்த மாதிரி சுபாவம் எல்லாம் வரும். சாத்வீக குணத்துல இருந்துன்னா இந்த மாதிரி சுபாவம் இருக்காது. எஸ், நெக்ஸ்ட் என்னது 12 ஜெயலட்சுமி மாதாஜி. ஜெயலட்சுமி படிக்கிறேன் மாதாஜி. மோகாச்ச மோக கர்மானோ மோக ஞான விஷேதசக ராட்சசி மாசுரீம் சைவ பிரகிருதி மோகினிம் ஸ்ரிதாக. இவ்வாறு குழம்பியவர்கள் ராட்சசத்தனமான மற்றும் நாத்திக கருத்துகளால் கவரப்படுகின்றனர். இந்த மயங்கிய நிலையில் அவர்களது விடுதலைக்கான ஆவல்களும் பலநோக்கு செயல்களும் அறிவு பயிற்சிகளும் எல்லாமே தோற்கடிக்கப்பட்டு விடுகின்றன. ஹரே கிருஷ்ணா. இதுல கன்ஃபியூஸ் ஸ்டேட்ல இருக்காங்க, சில பேர் புரியாம இருக்க மாதிரி இருக்குது. those who thus bewildered are attracted to, இந்த பகவானை பத்தி ஃபுல் அறிவும் இல்ல, புரிஞ்சுக்கவும் மாட்டா, அவ வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டா. அவ எப்படி, அவளுக்கு என்ன மாதிரி குவாலிட்டி வரும், டிமோனிக். இப்ப நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம், அந்த இதுல பார்த்தோம், அதெல்லாம் அந்த ஆங்கர், இது பொறாமை, இது எல்லாமே என்னது, டெமோனிக் குவாலிட்டி. டெமோனிக்னா என்னது, அசுரத்தனமான குவாலிட்டிஸ் தான் அது அந்த எல்லாம் நம்மளை தோத்திடணும். those who are thus bewildered, confusionல இருக்காங்களோ அவங்களுக்கு என்ன ஆயிடும், are attracted by demonic and atheistic. atheisticனா என்னது, பகவான் பேர்ல நம்பிக்கை இல்லாத அந்தவனி. அதுக்கு என்ன நம்ம படிச்சோம் அன்னைக்கு, வேர்டு வரமாட்டேன், நாஸ்திகர் ஆயிடுவாவா. அவளுக்கு பகவான் பேர்ல நம்பிக்கை நாஸ்திகர் தானே, நம்மளாம் ஆஸ்திகா. சோ நம்ம வந்து பகவான் பேர்ல நம்பிக்கை நாஸ்திகரும் ஆயிடுவோம். அண்ட் வந்து டெமோனிக் குவாலிட்டிஸ் வந்துடும் நமக்கு. in that deluded condition their hopes for liberation, அவங்களுக்கு வந்து மோட்சம் கிடைக்கணும்னு ஆசைப்பட்டாலும் ஒண்ணும் கிடைக்காது. தேர் ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ். அப்படின்னா அவங்க வந்து எந்த செயல் பண்ணாலும் அதுல வந்து பலனை எதிர்பார்ப்பாங்க. நல்ல விஷயம் பண்ணாலும் பலனை எதிர்பார்ப்பாங்க. அண்ட் தேர் கல்ச்சர் ஆஃப் நாலேஜ் ஆர் ஆல் டிஃபீட்டட். நிறைய படிச்சிருந்தாலும் கடைசியில என்ன, மோட்சம் கிடைக்கிறதுக்குலாம் டிகிரிஸ், இவ்வளவு 4 லைன்ல டிகிரி இருக்குன்னா அதெல்லாம் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. பகவானை நம்பி அவர் சொன்ன இதுல போயிட்டு இருந்தாதான் நமக்கு வந்து லிபரேஷன் கிடைக்கும். அப்புறம் இதுல என்ன பர்பட்ல என்ன போட்டிருக்காங்க, some devotees பர்பட் இப்ப படிச்சா ஐ திங்க் இட் வில் டேக் டைம். நான் வந்து ஐ ஷுட் மிஸ் தட். கொஞ்சம் ஜஸ்ட் பாயிண்ட் அவசியம் இல்லை, இங்கதான் இது கொடுத்துருக்காங்களே, இதே பார்க்கலாம் நம்ம. the most confidential knowledge. ஹரே கிருஷ்ணா. பேட் ஆஃப் துராத்மா, யாரு வந்து இது பகவான நம்பிக்கை இல்லாததுக்கு டெமோனிக் குவாலிட்டிஸ் இருக்காங்களோ அதுல இது வந்து போட்டிருக்கு. இவர் ஹிரண்யகசிபோட இது போட்டிருக்காங்க. இவளோட ஃபேட், இவாளோட கடைசி இதுல எப்படி இருக்கும், ஃபேட் ஆஃப் தோஸ் who opt who are out, the fate of those who out of bewilderment disrespect Krishna's form. bewilderment கன்ஃபியூஷன்ல தான், அவளுக்கு ஒரு கன்ஃபியூஷன்ல பகவான நம்பிக்கை இல்லாம அந்த மாதிரி இருக்கும்போது அவளோட ஃபேட்னா என்னது, கடைசியில அவளுக்கு என்ன கதி வரும் அப்படின்னு. they are attracted by demonic and atheistic view. அவளை வந்து நாஸ்திகன் ஆயிடுறாங்க. அண்ட் டெமோனிக், இந்த கோவம், என்னது பொறாமை, அந்த இதை இப்ப பார்த்தோமே 4-5 பார்த்தோமே, அதெல்லாம் அவங்களுக்கு ஆட்கொண்டுடும். அண்ட் அந்த டெமோனிக் குவாலிட்டிஸ் அவங்களுக்கு வந்துடும். அப்புறம் என்னது, ஹோப்ஸ் ஃபார் லிபரேஷன், ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ் அண்ட் கல்ச்சர் ஆஃப் நாலேஜ் ஆர் ஆல் டிஃபீட்டட். அவங்க நல்ல யாகம் பண்ணிருப்பா, நல்ல தான தர்மம் பண்ணுவா, எல்லாம் நல்லது பண்ணுவா. ஆனா பகவான் பேர்ல நம்பிக்கை இல்லை, அந்த மாதிரி இருந்தா அவளுக்கு அந்த மாதிரி மனுஷாளுக்கு மோட்சம் கிடைக்கிறது கஷ்டமாயிடும். So that is what they may be good, எல்லாம் நல்ல காரியம் தான் பண்ணுவான், but that is of no use. இதுல வந்து I don't know why இது ஏன் பிரலாதனோட கொடுத்துருக்கேன், ஏன்னா அப்பா வந்து டெமோனிக் குவாலிட்டி இருந்தது இல்லையா, அதனால அது வந்து எக்ஸாம்பிளா கொடுத்துருக்கான். எஸ், 9.13 யார் மாதாஜி, ஸ்லைட் ஷோ. ஹரே கிருஷ்ணா. ஜெயலட்சுமி மாதாஜிக்கு அப்புறம் ஐ திங்க் பிரபுஜி நினைக்கிறேன் இல்லையா, பிரபுஜி வந்து டிராவலிங். ஓகே, அப்போ ராஜலட்சுமி இல்ல, அப்புறம் நான் படிக்கவா மாதாஜி? படிக்கோ. அதான் महात्मानस्तु मां पार्थ दैवीं प्रकृतिमाश्रिताः भजन्त्यनन्य मनसो ज्ञात्वा भूतादिम् अव्ययं पृथाविन् महने
குழப்பமடையாத மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். அவர்கள் பரமபுருஷ பகவானான என்னை ஆதி புருஷனாகவும் அழிவற்றவனாகவும் அறிந்து எனது பக்தி தொண்டில் பூரணமாக ஈடுபட்டுள்ளனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்ப என்ன சொல்றார்? யார் இந்த மாதிரி டெல்யூடட், அதான் அவளை கன்ஃபியூஸ் ஸ்டேட்ல இருக்காங்களே அவளை பத்தி தான் சொல்லிட்டே இருக்காரு. அந்த மாதிரி யாரெல்லாம் அந்த மாதிரி கன்ஃபியூஸ் ஸ்டேட்ல இருக்காங்களோ, டெல்யூடடா இருக்காங்களோ, ஆர் அண்டர் த ப்ரொடெக்ஷன் ஆஃப் those who are not deluded. Okay, இது வந்து இப்போ அவளோட கன்ஃபியூஸ்ட் ஸ்டேட்ல இருக்காங்களே அவளோட முடிச்சாச்சு. 11 and 12 சொல்லியாச்சு. இப்ப யார் அந்த மாதிரி கன்ஃபியூஸ் ஸ்டேட்ல இல்லையோ, இந்த மாதிரி நல்ல பக்தியில இருக்காங்களோ, அந்த மாதிரி கிரேட் சோல்ஸ், அவங்க எப்படி தேர் ஆல்வேஸ் அண்டர் த ப்ரொடெக்ஷன் ஆஃப் டிவைன். இது ஒரு ஸ்டோரி இருக்கு. இந்த ஸ்டோரி நான் அப்புறமா ஐ டோன்ட் நோ when I will tell, நெக்ஸ்ட் கிளாஸ்ல இப்போ பார்க்கலாம். இது ஒரு ஸ்டோரி தான். இது எனக்கு பிரபுஜோட பேர்லாம் மறந்து போயிடுது. கிருஷ்ணர் வந்து இவர் வந்து பசியோட தாகத்தோட அவர் வந்து பகவானோட இது பண்ணிட்டு இருக்காரு. அப்ப அங்கே வந்து பால் குடத்தை கொண்டு வர ஒரு சின்ன ஒரு இது என்ன மாடு மேய்க்கிற இவருக்கு அவரை பார்த்தோடனே தெரிஞ்சு போயிடுது இது கிருஷ்ணர் தான் அப்படின்னு. ஆனா அவர் பார்த்தா இன்னும் சின்ன ஒரு பிள்ளையா இருக்கார், மாடு மேய்க்கிற. அவர் கையில வந்து ஒரு சொம்பளத்து இந்த பால் இருக்கு, பால் குடிங்கன்னு. இல்ல இல்ல நான் வந்து இந்த மாதிரி மாலை நிறைய ஜபிக்கணும் எனக்கு, இல்ல இது குடிச்சிடுங்க, நம்ம திரும்பி மாடெல்லாம் கறந்துட்டு நான் வந்துட்டு எடுத்துன்னு போறேன்னு. அது பெரிய ஒரு ஸ்டோரி இருக்கு. தட் டெல் யூ. என்னது அதுக்கு என்ன பேர் சொல்லுவா, ஐ ஃபர்காட். Anyway, so இது என்ன சொல்றாங்க, இப்ப நம்ம இது பார்க்கலாம், மீனிங் பார்க்கலாம். The great souls are under the protection of divine nature. இப்ப இந்த கிருஷ்ணர் ஒரு சின்ன ரூபத்துல, ஒரு குழந்தை ரூபத்துல வந்துட்டு கூடி they are coming to help. அந்த மாதிரி நம்மளும் நல்ல பக்தியில இருந்தோம்னாக்கா some way or the other, யாரோ மனுஷா ரூபத்திலேயாவது யாராவது வந்து நமக்கு ஹெல்ப் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு. So they are fully engaged in devotional service because they know me as a supreme personality of Godhead, original and inexhaustible. இது வந்து இதோட மீனிங், வேர்ஸோட மீனிங். நம்ம இதுல என்ன பொருள் புரிஞ்சுக்கணும், இதுல என்ன இருக்கோ அதுக்கு சொல்லிடுறேன். அவ யாரு, அவெல்லாம் எப்படி இருப்பா? they fully engaged in devotional service. எந்த நேரமும் அவ வந்து டிவோஷனல் சர்வீஸ், மாலை ஜபிக்கிறதும் ஒரு ஆஸ்டெரிட்டி ஃபாலோ பண்றதும் அந்த மாதிரி இருப்பா. பிகாஸ் அவ வந்து என்ன நல்லா புரிஞ்சுட்டு இருக்கா. நான் தான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட், நான் தான் ஒரிஜினல். இன்னைக்கு இது படிப்போமே, நான் தான் என்னது ஆதி தேவர், ஆதி தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் அது சொல்லிட்டு நான் இன்எக்ஸாஸ்டிபிள். நான் வந்து அழியவும் மாட்டேன், நான் உற்பத்தியும் ஆனதில்லை, அழிவும் கிடையாது. எனக்கு நல்லா புரிஞ்சுட்டு இருக்கவங்க என்னை பத்தியே இது பண்ணிட்டு இருப்பேன். அவதான் கிரேட் சோல்ஸ் அப்படின்னு. அப்ப இதுன்னா நம்ம இந்த ஸ்டோரியில இருந்து என்ன படிக்கலாம்னாக்கா, சம்மோதர் நம்ம லைஃப்ல கூட ரொம்ப துக்கத்துல இருப்போம், பகவான் எல்லாம் வேண்டின்னு இருப்போம். ஆனா ஏதாவது நமக்கு ஹெல்ப் ஏதாவது கேட்டுட்டு போக மாட்டோம், ஆனா நமக்கு ஹெல்ப் கிடைச்சிடும். அந்த மாதிரி நிறைய ஒகேஷன் வந்திருக்கும். சோ we can correlate. பகவானோட கிருபை இருக்கு, நம்மளை கவனிக்கிறார், கொஞ்சம் வந்து என்னது நம்ம இவ்வளவு எல்லாம் ஜபம் பண்றோம், அவரோட ஒரு கண் பார்வை இருக்கு நம்ம மேல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் போறோம். ஈச் வேர்ஸ் will tell a story. நமக்கு வந்து அதுல இருந்து என்ன எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். அப்புறம் 9.14 நெக்ஸ்ட் யாரு மாதாஜி? சாவித்ரி மாதாஜியா? இல்ல சதகம் கீதயந்தோ மாம் யதந்தஷ்ச திருடவ்ரதாஹ நமஸ்யந்தஷ்ச மாம் பக்த்யா நித்யயுக்தா உபாசதே. எப்பொழுதும் எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு இடமான உறுதியுடன் முயன்று கொண்டு எனக்கு வந்தனை செய்தபடி இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றனர். இந்த மாதிரி நல்ல உள்ளம் உள்ளவா, நல்ல பியோர் சோல் என்ன பண்ணுவாங்க அவங்க? இப்ப அவளை பத்தி 2-3 வேர்ஸ் இருக்கும். அவளை எப்படி இருப்பா? ஒண்ணு வந்து இதுக்கு முன்னாடி இது பார்த்தோம், வேர்ஸ்ல பார்த்தோம். அவ வந்து எந்த நேரமும் என்ன வந்து ஜபம் பண்ணிட்டு அந்த மாதிரி இருப்பா. they know me as a ஒரிஜினல் பர்சனாலிட்டி ஆஃப் காட்னு சொல்லிட்டு அவனுக்கு தெரியும். அப்புறம் என்ன பண்ணுவாங்களா? ஆல்வேஸ் ஸ்டாண்ட் மை க்ளோரிஸ். எப்போ என்னோட புகழ பாடின்னு இருப்பாங்க. என்டெவரிங் வித் கிரேட் டிட்டர்மினேஷன். நல்லா அவருக்கு வந்து ஆணித்தரமா ஒரு நம்பிக்கை இருக்கும். அதை வந்து வெளிப்படுத்துறதுக்கு என்ன பண்ணுவா? எந்த நேரமும் பஜனை பண்றது என்ன, கீர்த்தனம் பண்றது என்ன, நாமஸ்மரணம் பண்றது என்ன பண்ணிட்டு இருப்பான். கோவிங் டவுன் பிஃபோர் மீ, நமஸ்காரம் பண்றது. கோவிங் டவுன் நமஸ்காரம் தான். With these great souls perpetually worship me with devotion. நல்ல பக்தியோட என்ன வந்து வழிபடுறாங்க. So இதுல என்ன கொடுத்திருக்காங்க? Always chanting my glories. யாரெல்லாம் பண்றாங்க? Always chanting my glories, endeavoring with great determination, bowing down before me, these great souls purposely worship me with devotion. இது போன இதுல கொடுத்திருக்கு. அப்ப இதுல அந்த ஸ்லோகால என்ன கொடுத்திருக்கு? சத்ததம் கீர்த்தயந்தோமாம். சத்ததம்னா எப்பவும் என்னது? கீர்த்தனம். கீர்த்தனம் என்ன பத்தி? மாம்னா என்ன பத்தி? என்னை பத்தி கீர்த்தனம் சொல்றவா எந்த நேரமும் என்னை பத்தி ஒரு நல்ல ஒரு ஃபேமிலியை காட்டியிருக்காங்க. அம்மா அப்பா பையன், அம்மா அப்பா பஜனை பண்ணும்போது அந்த குழந்தையும் சேர்ந்து பஜனை பண்ணும் இல்லையா? நம்ம தூங்கிட்டு இருந்தா நம்ம சீரியல் பார்த்தோம்னா அதுவும் பார்ப்போம். சோ அதுகளுக்கு நம்ம சொல்லியே கொடுக்க வேண்டாம், அவ நம்மளை பார்த்து கத்துப்பா. சோ சத்தத்தம் கீர்த்தயந்தோமா,
அடுத்தது என்னது யதந்தஸ்ச திருடவிருதாக, ஒரே திருடம்னா என்னது, நல்ல நம்ம இதுலயும் சொல்லுவோமே, திருடம்னா நல்ல ஆணித்தரமா ஒரு நம்பிக்கை, என்னை பத்தி ஒரு நல்ல நம்பிக்கை. அப்ப இந்த பிரகலாத மகாராஜ் கொடுத்திருக்கா. அவருக்கு பக்கத்துல இதெல்லாம் என்னது, அப்பாவே எல்லாம் கஷ்டம் கொடுத்திருக்கா. இந்த பாம்பு நிறைய இருக்கும், அதுல எல்லாம் நடுவில் போட்டாலே அந்த குழந்தைக்கு பயமே இருக்குல்ல, ஏன்னா அவருக்கு அவ்வளவு நல்ல நம்பிக்கை. அது ஒரு ஸ்டோரி எல்லாம் கூட சொல்லுவா, ஒரு ஏர்பிளைன்ல போயிட்டு இருக்கும் போது ரொம்ப ஆட்டம் காட்டுறது, எல்லாரும் பயந்துக்கிறாங்க, அந்த ஒரு குழந்தை மாத்திரம் பயப்படுறது இல்லையா, என்ன நீ உனக்கு பயமே இல்லையா, எங்களுக்கு எல்லாம் ஒரே பயமா இருக்கு, இப்படி ரொம்ப ஆடுறதே எங்கேயா விழுந்துடும் மாதிரி பயம் இருக்கு. இல்ல இல்ல, என்னோட அப்பா தானே ஓட்டுறேன், எங்க அப்பா எல்லாம் பாத்துப்பா. அந்த குழந்தைக்கு என்னன்னாக்கா, எங்க அப்பா பைலட்டா இருக்கார், எங்க அப்பா என்ன எல்லாமே காப்பாத்துவார், அந்த ஒரு நம்பிக்கை அந்த குழந்தைக்கு இருக்கிறப்போ, நம்ம எல்லாம் பகவானோட குழந்தை தான், பகவான் தான் நமக்கு இது பீஜ பித்தான்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லோகத்துல வந்திருக்கு. சோ பகவான் தான் நம்மளோட இது பிதா. அப்ப அவர் நம்மளை காப்பாத்துவார், அந்த ஒரு நல்ல நிச்சயம் இருக்கிறவா ஆடியே போக மாட்டான். லைஃப்ல என்ன துக்கம் வந்தாலும் நல்ல ஆணிதரமா இருந்து, எஸ் ஹி வில் சேவ் மீ, ஏதோ நல்லது கொடுப்பார். இப்ப இந்த கஷ்டம் இருக்கு பரவாயில்ல, இதை விட பெரிய கஷ்டம் எல்லாம் கொடுக்காம இது சின்ன கஷ்டத்தோட போக்கினாரே, அந்த மாதிரி எண்ணிட்டு அந்த மாதிரி திருட பிரித்தாவா இருக்கணும். நெக்ஸ்ட் என்னது, நமஸ்யந்தமாம் பக்தியா, நம்ம எப்ப நமஸ்காரம் பகவானுக்கு எப்ப நமஸ்காரம் நான் பக்தியானா என்னோட பக்தனா இருந்து எனக்கு எப்போ நமஸ்காரம் பண்றவா, அந்த மாதிரி இப்ப நித்திய யுக்த உபாசனை, எப்ப என்னை பத்தியே பஜனை பண்ணிட்டு நான் என்னை பத்தி பேசிட்டு உபாசனை நம்மளுக்கு தான் அந்த வேர்ட் எல்லாம் சொல்றோம். நித்தியமா எப்பவுமே என்னை பத்தி இந்த உபாசனை பண்றவா, இவ எல்லாரும் இந்த எக்ஸ்டர்னல் ஆக்டிவிட்டிஸோ மகாத்மாக்காரர் இதெல்லாம் தான் பண்ணிட்டு இருப்பா. அவளுக்கு நல்ல திருட நிச்சயம் உண்டு, எந்த நேரமும் என்னை பத்தி கீர்த்தனம் பண்ணிட்டு இருப்பா, நித்திய யுக்த என்னை பத்தி எப்பவும் உபாசனையும் பண்ணிட்டு இருப்பா. அண்ட் இது தொழுது நம்ம நமஸ்காரம்னா பண்ணி என்ன பக்தா, இந்த ட்ரூ பக்தாஸ் ட்ரூ டிவோட்டியாஸ் வந்து என்ன அவ தொழுவா, நமஸ்காரம் பண்ணுவா. எஸ் 9.15. அடுத்தது யாரு மாதாஜி? சாவித்ரி மாதாஜி. படிங்க சாவித்ரி. ஞான யஜ்ஞேன சாப்யன்யே யஜந்தோ மாமுபாசதே ஏதத்வேன ப்ருதக்த்வேன பகுதா விஸ்வதோ முகம். ஞான யாகத்தில் ஈடுபட்டிருக்கும் பிறர் பரமபுருஷரை தன்னிகரற்றவராகவும் பலரில் வேறுபட்டவராகவும் விஸ்வரூபத்திலும் வழிபடுகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ அவர் என்ன பண்ணுவாரு, அப்புறம் அதர்ஸ் யார் நான் இன்னைக்கு மகாத்மாவை பத்தி இப்ப எனக்கு அந்த தாட் போச்சு. மகாத்மாவை பத்தி நிறைய கொடுத்திருக்காரு பர்பட்ல. அப்ப நம்ம படிக்கணும் அந்த மகாத்மால. ஐ ஜஸ்ட் வென்ட் த்ரூ, நிறைய கொடுத்திருக்கா. அந்த இது கொஞ்சம் பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்க படிங்க வீட்டுல, எல்லாட்டி புக் இருக்கு இல்லையா. சோ ஏன் அப்படி டிஃபரன்ஷியேட் பண்ணணும், ஏன் ஒரு மகாத்மா இஸ் வை மகாத்மா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பாயிண்ட்ஸ் கொடுத்திருக்காரு. ஓகே, இந்த இதுல என்ன கொடுத்திருக்காரு, அதர்ஸ் மகாத்மா இல்லாதக்கு இருக்கிறோம் அப்படி, who engage in sacrifice by the cultivation of knowledge, worship the supreme lord as one without a second, as diverse in many and in the universal form. ஒருத்தர் எப்படி வேற உள்ளவாள் எப்படி வழிபடுறா, ஒரு மகாத்மா இருக்காரு எந்த நேரமும் என்னையே பஜனை பண்ணிட்டு ஃபுல் ஃபேத் இருக்கு. இப்ப பார்த்தோமே 4 பாயிண்ட்ஸோட கொடுத்திருக்காங்க. பட் சில பேர் இப்படி இருக்காங்க, என்ன நல்லா சாக்ரிஃபைஸ் எல்லாம் பண்ணுவாங்க. சாக்ரிஃபைஸ்னாக்க என்னது, யஜ்ஞம் யாகம் எல்லாம் பண்ணுவா. அவங்களுக்கு நாலேஜ் இருக்கு, என்னது இதோடு யாகம் பண்ற ஒரு நாலேஜ், ஜப்பா பண்ற நாலேஜ் எல்லாம் இருக்கு, அதை வச்சு பண்றாங்க. worship the supreme lord as the one without a second, எப்பவுமே என்ன ஒரு செகண்ட் மிஸ் பண்ணாம என்ன பூஜை பண்றாங்க. as diverse in many and in the universal form. சில பேர் எப்படி இந்த மாதிரி பூஜை பண்றவங்க இருக்காங்க. சில பேர் நிறைய பகவான் நிறைய ரூபத்துல இருக்காங்க, டைவர்ஸா இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்ப இது யாரு, டெமிகாட்ஸ். இந்த டெமிகாட்ஸ் எல்லாம் பகவான நினைக்கிறவங்களும் இருக்காங்க. சோ அவள் தான் இந்த டைவர்ஸ் ஆஸ் மெனி சொல்லிட்டு. இப்ப பகவான் நிறைய ரூபத்துல வராங்க, அவ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற, தேர் ஆல் டெமிகாட்ஸ் அவருக்கு தெரியாது. இவன் டெமிகாட்ஸே அவன் நினைக்கிறேன் பகவான் தான், அது பகவான் தான், பகவானோட ஒரு அம்சம் தான். அப்படி பார்த்தா நம்மளும் ஒரு பகவானோட அம்சம் தான். தேர் ஆல் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் காட். பட் அவளை நம்ம காடா நினைச்சுக்க முடியாது. தேர் ஆல் டெமிகாட்ஸ் ஒன்லி. அண்ட் வேற இன்னும் தேர்ட் கேட்டகரியில யார் இருக்காங்க, யூனிவர்சல் ஃபார்ம். இந்த இது இல்லையா, என்ன சொல்லுவாமா, ஃபுல் யூனிவர்சல். அந்த இப்ப 10th 11th சாப்டர்ல காட்டுவாளே, அதுக்கு என்ன விஸ்வரூப தரிசனமா பாத்துன்னா அதுதான் பகவான். அந்த 4 ஒரு அந்த கோரமான மூஞ்சியும் அதுதான் பகவான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நினைப்பா. ஒண்ணும் தப்பு கிடையாது, அதுவும் பகவான் தான். பட் நமக்கு ஈஸியா கொடுக்குற ஒரு ஹியூமன் ஃபார்ம்ல அவர் காட்சி தரார் கிருஷ்ணாவா. சோ அதை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு இல்லாம இந்த மாதிரி ஒளி வடிவம் இல்ல வேற இந்த விஸ்வரூப வடிவம் அப்படியெல்லாம் அவங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டு பகவானு நம்பிக்கை வரதுக்கு அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. சோ விதமா மனுஷா இருக்கான்னு காட்டியிருக்கா. பர்பட்ல அழகா எழுதிருக்கு, கொஞ்சம் படிக்கணும் அது. ஓகே, எல்லாமே பர்பட்ல கிளியரா எழுதிருக்கு. பட் கொஞ்சம் சாப்டருக்கு சின்ன ஸ்லைடா இருந்ததுனாக்க நான் கடுகடுன்னு அதுலயும் படிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் இனிமே 4th செக்ஷன் போலாம். 16ல இருந்து 25 வரைக்கும். கிருஷ்ணா இஸ் த சுப்ரீம் ஆப்ஜெக்ட் ஆஃப் வர்ஷிப். இப்போ வர்ஷிப் நம்ம இது
நம்ம நமஸ்காரம் பண்றோம் இல்லையா, தொழறோம் இல்லையா, இப்போ பகவானை யூனிவர்சல் ஃபார்மா தொழறவா அண்ட் டெமிகாட் வர்ஷிப்பா பண்றவா அவளை பத்தி இப்ப பார்ப்போம். இப்ப சொன்னமே இந்த வேற 2 பேர் அவளை பத்தி இப்ப நம்ம பார்ப்போம். ஓகே, நெக்ஸ்ட் சாவித்ரி மாதாஜிக்கு அப்புறம் யாரு மாதாஜி? சுபத்ரா மாதாஜி. பபிதா மாதாஜி. படிக்கிற மாதாஜி. யார் வந்திருக்கா? பபிதா மாதாஜியா? பேசுமே தெரியலையே. சுபத்ரா மாதாஜி வந்திருக்கீங்களா? ஓகே, வந்திருக்கேன் மாதாஜி, வந்திருக்கேன், வாசிக்கிறேன். நீங்க வந்திருக்கீங்கன்னு எப்படி தெரியும்? நான் அட்டெண்டன்ஸ் எடுக்கும்போது நீங்க காணோம், அப்புறம் வந்து கண்டுபிடிக்க முடியாது. இப்பதான் பார்த்தேன். நீங்க கிளாஸ் அட்டெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க மாதாஜி, அதனாலதான். இல்ல பரவாயில்ல. இப்ப யாரோ படிக்கிறேன், பபிதா மாதாஜி படிக்கணும்னு நினைக்கிறேன். நான் படிக்கிறேன் மாதாஜி. நீங்கதானா? சுபத்ரா மாதாஜி படிக்கிறேன். அகம் கிரதுர் அகம் யஞ்ச ஸ்வதா ஸ்வதாஹம் அகம் ஔஷதம் மந்த்ரோஹம் அகம் ஏவாஞ்சயம் அகம் அக்னிர் அகம் சோதம். உத்தம். இது என்ன போட்டிருக்கலையா மாதாஜி? அதெல்லாம் யக்ஞான்னு படிக்கணும். அதான் இங்கிலீஷ் பார்த்து படிச்சா ரொம்ப இதா வரும். சரியா ஜம்லான்னு வரும். அது கரெக்டா படிக்கணும்னா தமிழ்ல போட்டிருக்கேன். ஓ, இதுலயும் ஜம் தான் போட்டிருக்கா. அது யக்ஞம் மாதாஜி. நம்ம தான் ஓகே, நீங்க மீனிங் படிங்க சொல்றேன். ஆனால் சடங்கும் நானே, யாகமும் நானே, முன்னோருக்கு படைக்கப்படும் பொருளும் நானே, நோய் தீர்க்கும் மூலிகையும் நானே, தெய்வீகமான மந்திரமும் நானே, நானே நெய், நானே அக்னி, நானே படைக்கப்படும் பொருள். எல்லாத்தையும் பகவான் தான் இருக்காருன்னு அவருக்கு இதுல சொல்றார். அப்ப ஏதோ பகவானுக்கு வந்து இப்படி போடுறோம், அப்ப நம்ம போடுற நெய் ஊத்துறோம்னா அந்த நெய்யில பகவான் இல்லைன்னு இல்லை, அந்த நெய்லயும் பகவான் இருக்கார். அதுல போடுற என்னெல்லாம் அந்த ஹோம குண்டத்துல போடுறோமோ அதுலயும் இருக்கார். நம்ம என்னெல்லாம் மந்திரம் உச்சரிக்கிறோமோ அந்த மந்திரத்திலயும் இருக்காரு அப்படின்னு சொல்றாரு. பட் இட் இஸ் ஐ ஹூ ஆம் த ரிச்சுவல். இந்த ரிச்சுவலே நான் தான். நீங்க இந்த ரிச்சுவல் பண்றதே என்னோட பேரை சொல்லிதான் நீங்க பண்ணுங்க. வேற வேர்ட்ஸ் எல்லாம் இருக்கும், ஆனா நான் தான் அது. அந்த ரிச்சுவலே நான் தான். சாக்ரிஃபைஸ் நீங்க உட்காந்து என்னெல்லாம் அந்த ஹோமத்துல போடுறீங்களோ அதுவும் நான் தான். இந்த ஆஃபரிங் டு த ஆன்சிஸ்டர்ஸ், பித்ரு காரியம் எல்லாம் பண்ணுவோம் இல்லையா, அதுவும் பகவான் தான். அது வேற, இது பகவானுக்கு வழிபடுறது வேற இல்லவே இல்லை. அதுவும் பகவானோட வழிபாடு தான். இந்த ஹீலிங் ஹர்ப் மந்திரம் இல்ல என்னது, இந்த இது ஆயுர்வேதிக் இல்ல, இந்த ஹீலிங் ஹர்புக்கு என்ன சொல்லுவாங்க தெரியல. அது என்ன தமிழ்ல என்ன போட்டிருக்கு இப்போ படிச்சாலே மாதாஜி? அது ஔஷதம். இதுலயும் போட்டிருக்கு ஔஷதம். சான்ஸ்கிரிட்லயே ஔஷதம். சோ ஔஷத்னால அது ஆக்சுவலி ஹிந்தி வேர்டு, சான்ஸ்கிரிட் வேர்டு தான். அதெல்லாம் ஹிந்தில எல்லாம் ஔஷத்மா, மராட்டி ஹிந்தில எல்லாம். சோ அது வந்து என்னது, ட்ரக், ஒரு ட்ரக், நம்ம ஹீலிங் ட்ரக். இப்ப ஏதாவது நம்ம வந்து ஏதாவது சாப்பிடுறோம், ஒரு பிபி இருக்கு, டயபிட்டிஸ் இருக்கு, ஒரு மருந்து சாப்பிட்டு நமக்கு சரியாகுதுனாக்கா அந்த மருந்தும் நான் தான். அது அதோட எஃபெக்ட் இருக்கிறதுனாலதான் அது வந்து நமக்கு சொன்னபடி கேட்கறது, நம்ம உடம்புக்கு வந்து இது குணப்படுத்துறது. சோ அதுவும் அவர் தான். இந்த டிரான்சென்டென்டல் சாண்ட் ஓம் சொல்லிட்டு என்ன நம்ம சாண்ட் பண்ணி போடுறோமோ, ஹோமத்தை போடுறோமோ, அதுவும் நான் தான். ஐ எம் த பட்டர்னா என்னது, கிளாரிஃபைட் பட்டர் அப்படின்னா அது நெய். நான் அந்த நெய் விடுறோம் அந்த ஹோமத்துல, அதுவும் நான் தான். ஃபயரும் நான் தான். ஏன் அந்த ஃபயர்னா அதான் பஞ்சபூதங்கள்ல ஃபயர் ஒன் ஆஃப் த திங்ஸ். அப்போ அதுவும் பகவான், ஃபயரும் பகவான் தான். அண்ட் ஆஃபரிங் நம்ம என்னெல்லாம் போடுறோம் எல்லாமே பகவான் தான் அப்படின்னு சொல்லிட்டு இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. அது அகம் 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 எல்லாத்தையும் வந்துட்டே இருக்கும். அகம் கிரதுர் அகம் கிரதுர் அகம் யஜ்ஞ ஸ்வதா அகம் அகம் ஔஷதம் மந்த்ரோ அகம் அகம் ஏவாக்ஞம் அகம் அக்னிர் அகம் உத்தம். இப்படி எல்லாத்தையும் அகம் அகம் நான் எதுல எல்லாம் இருக்கேன்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்தை கரெக்டா அவர் நான் மீன்ஸ் பகவான் அதுல கரெக்டா சொல்றேன். அப்புறம் நெக்ஸ்ட் யாரு மாதாஜி? ஐ திங்க் பிரபுஜி தான். மாதாஜி படிக்கிற மாதாஜி. யாரு? பபிதா மாதாஜி. படிங்க பபிதா மாதாஜி படிங்க. அபிதாஹம் அஸ்ய ஜகதோ மாதா தாதா பிதாமஹः வேத்யம் பவித்ரம் ஓம்கார ருக்ஸாம யஜுர் ஏவச்ச. இந்த அகிலத்தின் தந்தையும் தாயும் காப்பவனும் பாட்டனாரும் நானே. அறியப்பட வேண்டிய பொருளும் தூய்மைப்படுத்தும் பொருளும் ஓம் என்னும் மந்திரமும் நானே. ரிக் சாம யஜுர் வேதங்களும் நானே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்னது ஐ எம் த ஃபாதர், இது மாதிரி சொன்னீங்க. இது நிறைய இந்த மாதிரி நிறைய ஸ்லோகத்தை அதுக்கு சொல்றேன். நான் தான் வந்து உங்க இது தகப்பனார், நான் பீஜ பித்தானே. எனக்கு அந்த பீஜம் கொடுக்குற அந்த ஒரு நீங்களா பிறக்கிறதுக்கு ஒரு பீஜம், ஒரு ஃபேமிலியில ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ல வந்து ஒரு குழந்தை பிறக்கணும்னா அந்த மேல் ஸ்பெர்ம் வருதுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஸ்பெர்மே பகவான் கிட்டே வந்து இந்த இது மெட்டீரியல் வேர்ல்டு அது வந்து தாய்.
அது அப்படி சேர்ந்துதான் நம்ம எல்லாமே, நம்ம மாத்திரம் நாட் ஓன்லி ஹியூமன் பீயிங்ஸ் எல்லாமே உற்பத்தியானது பிகாஸ் ஆஃப் தட். சோ இவர் வந்து பீஜ பிதா. சோ ஐ எம் த ஃபாதர் ஆஃப் திஸ் யூனிவர்ஸ். த மதரும் அவர் தான். மதரை கிரியேட் பண்ண அவர் தான். மெட்டீரியல் அவரோட ஒன் ஆஃப் த இது தானே, குவாலிட்டி தானே. சோ மதரும் அவர் தான். சப்போர்ட் and the grand side. நான் தாத்தான தாத்தா, இல்ல உங்க கான்டெம்பரரி உங்க ஏஜ் குரூப் நான் தான். அந்த மாதிரி and the object of knowledge. நீங்க என்ன படிக்கிறீங்களோ அதுவும் நான் தான். the purifier and the syllable ஓம்ங்கிறது நான் தான். I am also the ரிக்வேதா, சாமவேதா, யஜுர்வேதா. இதுல வந்து வேற அந்த வேதா ஏன் போடலன்னு ஒரு கொஸ்டின் வரும். அதுக்கு இன்னும் ஆன்சர் which I forgot now. ரிக்வேதா, யஜுர்வேதா. ஜஸ்ட் அதான் தோணுது, அதர்வனம் ஏன் இதுல வரல அப்படின்னு. அதான் எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் அந்த கொஸ்டின் வந்துடும் மாதாஜி. அது ரொம்ப படிச்சுட்டே இருக்கிறவங்களுக்கு டக்குன்னு அது ஒரு ஆன்சர் சொல்லுவா. நான் மறந்து போயிட்டேன் ஆக்சுவலி. எனக்கு சொல்லுங்க மாதாஜி அப்புறமா. பர்பட்ல இல்ல மாதாஜி, அது பர்பட்ல இல்ல. வித் எக்ஸ்பீரியன்ஸ் people must be referring to some spiritual experience. அவ ஏதோ புக்க ரெஃபர் பண்ணிட்டு தான் அது வந்து சொல்றா. அது என்னது நான் வந்து just get back to you. அந்த அது மாத்திரம் ஏன் போடல அப்படின்பா. என்னெல்லாமோ கொஸ்டின் மாதாஜி. கிருஷ்ணா ஏன் கருப்பா இருக்கார், கிருஷ்ணா ஏன் மயில்புரி வச்சிருக்காரு, அவுட் ஆஃப் பாக்ஸ் கொஸ்டின் கேட்பாங்க இல்லையா. அப்போ துக்கு முக்காடி போயிடுவா. அதுக்கு ஏதாவது ரீசன் சொல்லுவா பிரபுஜி எல்லாம். அந்த பர்பட்ல லாஸ்ட் வேர்டு என்ன போட்டுருக்குன்னா, சாம, யஜுர், ரிக், அதர்வ ஆகிய 4 வேதத்தில் காணப்படும் மந்திரங்களில் பிரணவம் அல்லது ஓம்காரம் மிகவும் முக்கியமானதாக இருப்பதால் அதுவும் கிருஷ்ணரே அப்படின்னு போட்டு அதுதான் போட்டிருக்கு. அது இதுலயும் போட்டிருக்கேன். அந்த சிலபல் ஓம். I am also in ரிக்வேதா, சாமவேதா, யஜுர்வேதா. ஏன் இதுல இல்ல வேற அந்த 4வது வேதம் ஏன் இல்லன்னு போடுறதுல இல்ல, அந்த பர்பட்ல இருக்கு. அதான். Okay, we'll see next. பார்க்கலாம். So seeing everything as a manifestation of எல்லாத்தையும் பகவான் இருக்காருன்னு நம்ம எப்படி பாக்குறது? கிருஷ்ணா is all the relationship. எங்க எப்படி வர்றது? ஒரு நிமிஷம். Yeah. இந்த மெட்டீரியல் எக்ஸிஸ்டன்ஸ், இந்த மாதிரி நம்ம மெட்டீரியல் வேர்ல்ட்ல பாக்குறோம் இல்லையா, என்னெல்லாம் பாக்குறோம், ஒரு கோவில் பாக்குறோம், எல்லாம் இருக்கு, கிளப் இருக்கு, இது இருக்கு, சம்திங் பிரிசன் ஆஃப் த மெட்டீரியல் வேர்ல்ட். நம்ம வந்து இப்போ பிரிசன்ல தான் உட்கார்ந்து இருக்கோம். நம்ம இருக்கிற என்னது ஒரு ஜெயில தான் உட்கார்ந்து இருக்கோம். நமக்கு இன்னும் விடுதலை கிடைக்கல. இங்க வந்து மாட்டின்னு இருக்கோம். இந்த மெட்டீரியல் எக்ஸிஸ்டன்ஸ் we create different relationships with different living entities who are nothing but Krishna's marginal energy. இப்ப நம்ம எல்லாம் இருக்கோம், எல்லாத்தையும் ஒரு ரிலேஷன் இருக்கும். நெய்பர்ஸ் ரிலேஷன், நம்ம ரிலேட்டிவ்ஸ்டே ஒரு ரிலேஷன் இருக்கும், குழந்தைகிட்ட ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும், எல்லாத்தையும். ஆனா இது என்னது, இதெல்லாம் நம்ம பகவானுடைய மார்ஜினல் எனர்ஜி, அவருடைய எனர்ஜியாலதான் எல்லாம் உற்பத்தி ஆயிருக்கு. அவா கிட்டதான் நம்ம வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பே வச்சுருக்கோம். அண்டர் த கிரியேஷன் ஆஃப் பிரகிருதி தான் மெட்டீரியல் வேர்ல்ட் இஸ் கால்ட் பிரகிருதி. சம் ஆஃப் தேம் அப்பியர் as our father, மதர், கிராண்ட்ஃபாதர், கிரியேட்டர் எக்ஸெட்ரா. இவ்வளவு ரிலேஷன்ஷிப்ல நம்ம இப்ப சொன்ன யார்ட்டலாம் நம்ம குழந்தைகிட்ட நம்ம ஒரு ரிலேஷன் இருப்போம். ஆஸ் அ மதர், ஆஸ் அ ஃபாதர், நம்ம தாத்தாக்கு நம்ம பேரனா இருப்போம், ஒய்ஃபுக்கு நம்ம ஹஸ்பண்டா இருப்போம், ஹஸ்பண்டுக்கு நம்ம ஒய்ஃபா இருப்போம். அப்படி எல்லா ரிலேஷன்ஷிப்பும் நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். சோ இது என்னது, சம் ஆஃப் தேம் அப்பியர் as our father, mother, grandfather, creator, etc. But actually they are parts and parcel of Krishna. ஆனா எல்லாருமே பகவானோட அம்சங்கள் தான். இது நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு. ஓகே, ஃபாதர், மதர், சப்போர்ட் அண்ட் கிராண்ட்சன், இந்த மாதிரி இருக்கிற அப்படி all these relationships in the material world are part and parcel of Krishna, which implies they are all Krishna. நம்ம யார பாக்குறோமோ எல்லாத்தையும் கிருஷ்ணா இருக்கான்னு நம்ம ஃபர்ஸ்ட் நம்பணும். அந்த மாதிரி நினைக்க ஆரம்பிச்சோம்னா யார்கிட்டையும் சண்டையே போட மாட்டோம். அம்மாவா இருக்கட்டும், அப்பா இருக்கட்டும், மாமாவா இருக்கட்டும், ரிலேஷன் ஸ்பாயிலே பண்ணிக்க மாட்டோம். ரிலேட்டிவ்ஸ்ட சண்டை பேச மாட்டோம், நெய்பர்ஸ்ட சண்டை பேச மாட்டோம். அந்த மாதிரி ஒரு நிலைமையே வராது. பேக் ஆஃப் அவர் மைண்ட் இது நம்ம நினைச்சுக்கணும். எல்லாத்தையும் பகவான் தான் இருக்கார். நம்ம இந்த பிரிசன்ல இருக்கோம், எல்லாத்தையும் ஒரு ஃபால்ஸ் இதுல இமேஜ்ல நம்ம வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் பேர் கொடுத்துன்னு நம்ம வந்து இது பண்ணிட்டு இருக்கோம். we are all interacting with each other. அப்புறம் தாத்தா, தாத்தாங்கிறது யாரு, இம்ப்ளைஸ் கிரியேட்டர் ஆர் சப்போர்ட்டர். யாரு நமக்கு கொடுக்குறாங்களோ, எல்லாம் கொடுத்துருக்காங்களோ அவர் பேரு தாத்தா. பியூரிஃபையர், தட் சப்ஜெக்ட் மேட்டர் which helps us to purify our constitution position is also Krishna. நம்ம இப்ப இருக்கோம், நமக்கு இலக்கு என்னது, நம்ம எந்த இடத்துல இருக்கோம், நம்ம எங்க போனோம், இது நமக்கு சரியா புரிஞ்சுக்கிற ஒரு அறிவு. இந்த சப்ஜெக்ட் மேட்டர் யாரு, பியூரிஃபையர் யாரு, அதுவும் கிருஷ்ணா தான். ஓம்கார, ஒரு சிலபல் ஓம் சொல்றோம் இல்லையா, அதான் ஓம்கார். A transcendental sound vibration in all Vedic mantras is therefore Krishna. கிருஷ்ணா அதுலயும் இருப்பாரு. ஓம்னு சொல்லிட்டு ஒரு கிருஷ்ணாய நமக, ஓம் கணபதியா நமக சொன்னாலும் என்னது, ஃபர்ஸ்ட் ஓம் சொல்லிட்டு கிருஷ்ணனோட பேர் எடுத்துதான் அப்புறம் தான் கணபதியா நமகன்னு சொல்றோம். அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், கணபதிக்கு அர்ச்சனை பண்றோம், முருகனுக்கு அர்ச்சனை பண்றோம். ஆனா ஃபர்ஸ்ட் நம்ம ஓம் சொல்றது அந்த ஓம்லயே பகவான் கிருஷ்ணர் தான் இருக்காரு அப்படின்னு அது புரிஞ்சுக்கணும். அப்புறம் எல்லா வேதாஸ், பிகாஸ் ஆல் த hymns have ஓம்காரா. அந்த வேதா, எல்லா வேத மந்திரங்கள்லயும் நான் தான்
வேதமே நான் தான் அப்படிங்கிறதான் வேத சாமவேதம் சொல்றேன். ஏன்னா எல்லாத்தையும் ஓங்காரம், ஓங்கிற சக்தி சவுண்ட் இருக்கு, அந்த ஓமே அவர் தான். சோ அவர் இல்லாத பிரகிருத்தியும் சரி, மெட்டீரியல் வேர்ல்ட்ல அவர் இல்லாத இடம் கிடையாது, எல்லாத்தையும் அவர் இருக்காரு. அடுத்தது பிரபுஜி நினைக்கிறேன், விவேகானந்த பிரபுஜி இல்லையா? எல்லாரும் படிச்சாச்சா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, படிக்கிறோம் மாதாஜி. படிங்கோ படிங்கோ. 18 பர்த்தா பிரபு சாக்ஷி பிரபு சாஷி நிவாச சரணம் பிரலயः ஸ்தானம் பீஜம் அவ்யம். நானே இலக்கு, காப்பவன், தலைவன், சாட்சி, வசிப்பிடம், அடைக்கலம் மற்றும் நெருங்கிய நண்பன். நானே படைப்பு, அழிவு எல்லாவற்றின் ஆதாரம், தங்குமிடம் மற்றும் நித்தியமான விதையும் ஆவேன். வெரி குட். அப்ப இதுல என்ன தெரியாது? ஐ எம் த கோல். நம்ம எந்த இலக்க பார்த்து போறோமோ, பயணம் பண்ணிட்டு இருக்கோமோ, அந்த இலக்கு நான் தான். இதை வந்து மெயின்டைன், இந்த சஸ்டைனர் இதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறோம் நான் தான். இந்த மாஸ்டர் நான் தான், எல்லாத்தோட கிங் மாதிரி மாஸ்டர் நான் தான். இந்த விட்னஸ், இதெல்லாம் சாட்சியா நம்ம மனசுக்குள்ள உட்கார்ந்து இருக்காரு ஹிருதயத்துக்குள்ள, அதுவும் அவர் தான். சத்தம் எஸ். அப்போ இது இது என்னது, த விட்னஸ், சாட்சியா உள்ள உட்கார்ந்து பரமாத்மாவா. அப்ப பரமாத்மா அவர் இருக்கார். த அபோர்ட், எங்க கோலோக விருந்தாவன், அந்த இடமும் அவர் தான். த ரெஃப்யூஜ், கடைசியில அடைக்கலம், அதுவும் அவர் தான். அண்ட் மோஸ்ட் டியர் ஃப்ரெண்ட், நமக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டாவும் அவர் இருக்கு. அதனாலதான் நான் சொன்னேன், நம்ம இவ்வளவு நம்ம ஜப்பம் பண்ணும்போது நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அனுபவம் வரும். ஓஹோ, நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு ப்ராஜெக்ட் எடுக்கணும் நிச்சயம் வந்து விடுத்து, இல்ல சம்திங் ஏதாவது இருக்கும் which will happen very easily, எல்லாம் சுமூகமா முடியும். ஓ, இது நம்ம நாம ஜபம் பண்றதுனால தான் வருது. அப்போ பகவான் பாக்குறார், பகவான் நம்ம கூட இருக்காருன்னு ஒரு நம்பிக்கையும் வரும். சோ அவர் வந்து நம்மளோட டியர் ஃப்ரெண்ட். ஐ எம் த கிரியேஷன் அண்ட் த அனிலேஷன். நான் தான் கிரியேட்டும் பண்றேன். அப்ப அந்த கிரியேஷன் அதுதான் நானு. அனிலேட், தட் இஸ் எல்லாம் அந்த இது பிரளயம் வந்து அழியறதும் நான் தான். the basis of everything, the resting place and the eternal seed, எல்லாமே நான் தான். சீடு அது கொட்டை ரூபத்துல இருக்கும், அன்மேனிஃபெஸ்டட் ஸ்டேஜ்ல இருக்கிறதும் நான் தான். அதுல இருந்து மேனிஃபெஸ்ட் ஆகி ஒரு ட்ரீ மாதிரி பெரிய ஆலமரம் மாதிரி வர்றதும் நான் தான். சோ அந்த ரெஸ்டிங் பிளேஸ் தான் என்னது, கடைசியில எண்ட்ல நம்ம எங்க போறோம் அந்த இடமும் நான் தான். எவ்ரி திங் இஸ் ஐ. யாரு ஐனா நம்ம இல்ல, பகவான். there is no place without God. yes. இது என்ன திரும்பி ரிப்பீட் ஆகுது? ரிப்பீட் ஆயிருக்கு, சாரி. 1 minute. 19. ரெண்டு இது டூப்ளிகேட் ஆயிடுச்சு. யாரு நெக்ஸ்ட்? ஜி கல்பனா மஞ்சுளா மாதாஜி. சாரி மாதாஜி, பாக்கல, எனக்கு இந்த ஸ்கிரீன்ல ஒண்ணு தெரிய மாட்டேங்குது. படிங்க மஞ்சுளா மாதாஜி. தபாம்யஹம் அஹம் வஷ்ணம் நிக்ருஷ்ணாம்ருத்ய ஜாமிச்சா அம்ருதம் சைவ மிருத்யுஷ்ச சதா சச்சாஹம் அர்ஜுனா. அர்ஜுனா, நானே வெப்பத்தை கொடுப்பவன், மழையை தருபவன், கொடுப்பவனும் நானே, நித்தியமும் நானே, மரண உருவமும் நானே, ஜடம் சேதனம் இரண்டும் என்னில் உள்ளன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்னது, வெப்பமா இருக்கா, ரொம்ப வேர்க்கிறது, அதுவும் இந்த வெப்பம் அவர் தான் கொடுக்குறார். வெப்பம் இல்லாத நிலைமை இருந்தா எப்படின்னு நம்ம திங்க் பண்ணி பார்க்கலாம். சோ அந்த வெப்பம் வேணும், கொஞ்சம் ஜாஸ்தியா இருந்தா கஷ்டமா இருக்கு. ஆனா அந்த வெப்பம் கொடுக்கிறவர் அவர் தான், வெப்பமே அவர் தான். அண்ட் ட்ராட், மழை இல்லாம வறண்டு போன அந்த இது, அதுவும் அவர் தான். அண்ட் ஐ எம் இம்மார்டாலிட்டி அப்படின்னா என்னது, அழிவில்லாத தன்மை இருக்கும் இல்லையா, அதுவும் நான் தான். நான் வந்து டெத் பர்சானிஃபை பண்ணி, இப்போ யமன் வராரு அப்படின்னா அந்த யமனும் அவரோட அம்சம் தான். சோ எல்லா ரூபத்தையும் நான் இருக்கேன். ஐ ஜஸ்ட் டேக்கிங் டிஃபரெண்ட் ரூபம். சோ டெத் பர்சானிஃபை பண்றது அதுவும் அவர் தான். போத் பீயிங் அண்ட் நான் பீயிங். அதுக்கு என்ன பேரு, அதுக்கு என்ன சொன்னாள் மாதாஜி? அதுக்கு இன்னும் வேர்டு சொன்னாலே. கடைசி சென்டென்ஸ் படிங்கோ. படிக்கிறேன் மாதாஜி. மரண உருவமும் நானே, ஜடம் சேத்தனம் இரண்டும் என்னில் உள்ளன. எஸ், ஜடமா இருக்கிறது இது என்ன, ஜடம்னா என்னது, இது மூவ் பண்ணாதக்கு ஒரு இதா இருக்கும். அது மூவிங் ஐட்டமா இருக்கட்டும், நான் மூவிங் ஐட்டம் எல்லாமே அவர் தான். சேத்தனமா இருக்கிறதும் அவர் தான். ஜடப்பொருள் சேத்தனம்னா, சேத்தனம்னா அதுல ஒரு பகவான் உணர்வு இருக்கும், ஜடப்பொருள்ல உணர்வு இருக்காது. அசையும் அசையாத, அசையும் அசையாத, அசையும் அசையாத, மூவிங் நான் மூவிங், நான் மூவிங், போத் பீயிங் இருக்குது, இருக்கிறதே இல்லாம இருக்குது. நான் பீயிங்னா இல்லாம ஜடம். அதுக்கு வந்து சேத்தனா சேத்தனம், சேத்தனா அச்சேதனம் தான். ஜடம்
இப்ப ஒரு ஜடப்பொருள் நம்ம சொல்றோம் இல்லையா, அதுல சேத்தனத்தம் இருக்காது. அதுல வந்து பகவான் இருக்காரு அதுலயும். ஆனா அதுல வந்து அந்த இது வராது, என்னது டெக்னிக்கல் உணர்ச்சி இல்லை. இப்ப ஒரு கல் இருக்கு, அசைவு இருக்காது இல்ல மாதாஜி, அசைவு அசையாதது அது வேற. உணர்ச்சி கரெக்ட், அந்த வேர்டு தான் கரெக்ட். கான்சியஸ்னஸ் இந்த மூவிங் ஐட்டம்ஸ் அதுல இது கான்சியஸ்னஸ் தான். சோ ஜடம் இல்லாதது, அதுதான் இது. கொஞ்சம் அதெல்லாம் டெக்னிக்கல், இதெல்லாம் கொஞ்சம் படிச்சுட்டே இருந்தாதான் வரும். எனிவே நெக்ஸ்ட் போலாமா? 9.20. எஸ், யார் மாதாஜி? ஜி கல்பனா. கல்பனா படிங்க. त्रैविद्या मां सोम भूत पाप यज्ञैरिष्ट्वा स्वर्गतिं प्रार्थयन्ते ते पुण्यमासाद्य सुरेन्द्रलोकम् अस्नन्ति दिव्यान् दिव्यान् தேவபோகான். ஸ்வர்க்க உலகங்களை நாடி வேதங்களை பயின்று சோமரசத்தை அருந்துபவர்களும் என்னையே மறைமுகமாக வழிபடுகின்றனர். அவர்கள் இந்திரனின் உலகத்தில் பிறவி எடுத்து தேவர்களின் இன்பங்களை சுகிக்கின்றார்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ வேதங்கள் எல்லாம் படிக்கிறாங்க. ஆனா என்ன, பகவான் அவ்வளவு நம்பிக்கை இல்லைன்னா அவன் வந்து நாலேஜ் தான் இம்பார்ட்டன் சொல்லிட்டு நிறைய வேதம் படிக்கிறேன், அதை படிக்கிறேன், இதை படிக்கிறேன்னு சொல்லிட்டு நாலேஜ் நிறைய இன்க்ரீஸ் பண்ணுவான். ஆனா அதுக்கு சைமல்டேனியஸா என்ன இருக்கணும், பகவான் பக்தியும் இருக்கணும். பக்தி இல்லாம வேற வேதா படிச்சுட்டு ட்ரிங்க் சோமா ஜூஸ் அப்படின்னா அதுல ஒரு திருப்தி. நான் இந்த ஒரு உபனிஷத் படிச்சேன், நான் இந்த ராமாயணம் எல்லாம் நிறைய ஸ்லோகா எல்லாம் படிச்சேன், ராமாயணம் படிச்சேன், மகாபாரதம் படிச்சேன் சொல்லிட்டு அந்த மாதிரி படிச்சு இதெல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து தே ட்ரிங்க் சோமா ஜூஸ்னா என்ன அர்த்தம்? சோமா ஜூஸ்ல அந்த இது ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல கல்லு மாதிரி அங்க. ஆனா அது வந்து இட் இஸ் அலவுட், இட் இஸ் நாட் இங்க இருக்கிறப்ப கல்லு மாதிரி இல்ல, அங்க வந்து அவ்வளவு ஒரு இதா இருக்கும், டேஸ்டியா இருக்கும். சோ அந்த மாதிரி வேதா படிச்சு ரொம்ப அந்த உணர்வுல இருக்கிறவா சீக்கிங் த ஹெவன்லி பிளான். அவெல்லாம் வெறும் பக்தி இல்லாம இருக்கிறவா என்ன ஆகும், அவ வந்து போவாங்க அந்த மாதிரி நல்ல வேதம் எல்லாம் படிச்சதுன்னா போவாங்க. எங்க போவாங்க? ஹெவன்லி டாப் மோஸ்ட் பிளானட் வரைக்கும் போவாங்க. வர்ஷிப் இன்டைரக்ட்லி, அவ என்ன வழிபடுறாங்க, பட் இன்டைரக்டா வழிபடுறாங்க. அப்ப என்ன ஆகும், அவளோட லைஃப்ல தே டேக் பர்த் ஆன் த பிளானட் ஆஃப் இந்திர லோகத்துல வரைக்கும் அங்க வந்து இப்ப பிறப்பாங்க, எல்லாம் அனுபவிப்பாங்க. என்ன அனுபவிப்பா? அங்க பண்ற புண்ணியம் என்னெல்லாம் புண்ணியம் எல்லாம் பண்ணிருக்காங்க. ஏன்னா வேதாலாம் படிச்சதுன்னா புண்ணியம் தான். இப்ப நம்ம பகவத்கீதை படிக்கிறோம், அதுவும் புண்ணியம் தான். அதனால என்ன வரும்லாம் நம்ம கேட்டுட்டு இருக்க மாட்டோம். பிகாஸ் we are all devotees. என்ன வரணுமோ வரட்டும், பகவான் கொடுத்துப்பாரு. நம்ம வந்து படிக்கிற டியூட்டி தான் நம்மளோட நினைக்கிறோம் நம்ம. ஆனா இதுக்கு நமக்கு டெஃபினட்டா இதுக்கு ஒரு பலன் கிடைக்கும். எங்க போவோம் அந்த மாதிரி இது பகவான் பேர்ல நம்பிக்கை இல்லாம இருக்கிறவளுக்கு அவளுக்கும் கிடைக்கும். அவள் இந்த நல்ல புண்ணிய காரியம் என்னது, வேதா படிக்கிறதுனால அவ போவாங்க, இந்திர லோகம் வரைக்கும் போவாங்க. வேர் தே என்ஜாய் காட்லி டிலைட்ஸ். அங்க வந்து நல்ல என்னது அப்சராஸ் எல்லாம் வருவாளாம், டான்ஸ் பண்ணுவாள். அதெல்லாம் பிரபுஜி எல்லாம் வச்சால, பிரபுஜி எல்லாம் ரொம்ப நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுவாள். நம்ம என்ன அந்த தகுதிக்கு வரலையே, அப்படியெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுவா. ஏன்னா அவ நிறைய புண்ணியம் பண்ணலாம், அந்த புண்ணியம் கரைக்கணுமே. ஹரே கிருஷ்ணா. யாரோட சத்தம் கேட்டாங்க, சீக்கல்பனா மாதாஜி. சோ அவ வந்து அந்த புண்ணியம் கரைக்கிறதுக்கு அங்க போயிடுவாங்க. ஓகே நெக்ஸ்ட். எஸ், அடுத்தது யாரு மாதாஜி? ஜெயலட்சுமி மாதாஜி. தேதம் புக்த்வா ஸ்வர்கலோகம் விசாலம் சீனே புண்ணியே அர்த்யலோகம் விஷந்தி ஏவம் த்ரியி தர்ம அனுப்ரபன்னா கதா கதம் காம காமாலபந்தே. இவ்விதமாக ஸ்வர்க்க புலன் இன்பங்களை சகித்த பிறகு அவர்கள் மீண்டும் நித்தியமற்ற உலகிற்கு திரும்புகின்றனர். இவ்வாறாய் வைதிக கொள்கைகளின் மூலமாக சபல சுகத்தையே அவர்கள் அடைகின்றனர். ஹரே கிருஷ்ணா. முன்னாடி நம்ம நிறைய படிச்சிருக்கோம், திரும்பி இந்த ஸ்லோகத்துல அதான் சொல்றேன். இந்த மாதிரி வந்து கொஞ்சம் புண்ணிய காரியங்கள்லாம் பண்ணிட்டு மேல போய் ஸ்வர்க லோகத்துல போய் இந்திர லோகத்துல போயிட்டு அங்க உள்ள எல்லாம் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்றாங்க. ஓகே, என்ஜாய் பண்ணிட்டு என்ன அதுக்கப்புறம் என்னது கட்டுனாக்கா, when they have thus enjoyed heavenly sense pleasure, என்ன ஆகும், they return to this mortal planet again. திரும்பி அதான் ஒரு பிக்னிக் போற போலதான். என்னன்னா ஒரு 10,000 ரூபாய் எடுத்துட்டு ஒரு பிக்னிக் போறோம், ஒரு இடத்துக்கு போறோம், அந்த 10,000 ரூபாய் கரையிறது வரைக்கும் இருக்கும். அதுக்கு ஹரே கிருஷ்ணா ஒரே சத்தம் இருக்கு. யாரோட வீட்டுல சத்தம்? ஜெயலட்சுமி தான் மாதாஜி, நான் மியூட் பண்ணல. ஓகே ஓகே, யாரோட சத்தம் வந்து யாரோ பேசுறாளோ என்ன ஒரு மாதிரி இப்படி தோன்றது. ஓகே, சோ நம்ம என்னன்னா இப்போ ஒரு இடத்துக்கு போறோம், ஊருக்கு தான் போறோம் அப்படின்னா ஒரு 10,000 சரி ஒரு 50,000 எடுத்துன்னு போறோம்னா அந்த 50,000 கரையிறது வரைக்கும் தான் அங்க இருக்க முடியும். நம்ம வீடா இருந்தா பரவாயில்ல, நம்ம ஏதோ சுத்தி பார்க்க போறோம், நார்த் இந்தியா தான் போறோம்னாக்கா அங்க நம்ம ரிலேட்டிவ்ஸ் யாரும் இல்ல, நம்ம ஹோட்டல்ல தான் தங்கணும்னு என்ன பண்ணுவோம், அந்த பைசா கரையிறது வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆகும், திரும்பி நம்ம ஊருக்கு தான் வரணும், வேற வழி இல்ல. அந்த மாதிரி தான் நம்ம புண்ணியம் சம்பாதிக்கிறது, அந்த மாதிரி தான்.
புண்ணியம் பண்ணக்கூடாது இல்ல, புண்ணியம் பண்ணினா அதுக்கு பலன் கிடைக்கும். அங்க போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணலாம். அவங்க எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு திரும்பி இங்க வந்து நமக்கு பிறந்து திரும்பி நம்மளோட அக்கௌண்ட் ஆரம்பிக்கணும். புண்ணியம் எல்லாம் ஆரம்பிச்சு திரும்பி அதை அனுபவிக்கிறதுக்கு போனோம். அப்ப இதுல இருந்து எப்போ விடுதலை எப்படின்னா சுத்த சத்துவ நிலைக்கு போயிடணும். பகவான் நினைச்சு எல்லா காரியம் பண்ணும்போது புண்ணியம் கிடைக்காது, அதை விட மேல பகவானோட உலகத்துக்கு போற அந்த சான்ஸ் கிடைக்கும். So when they have thus enjoyed heavenly sense pleasure, they return to this mortal planet again. Mortal planet என்னது நம்ம அர்த்த ஏன் மார்டல் கொடுத்துனா அழிவு, இது அழிஞ்சு போற பிளானட் தான் அது. நம்ம அர்த்தங்கிறது அழிஞ்சு போற உலகம் தான். எல்லாமே மேல இருக்கிற 6 லோகம் சரி, கீழே இருக்கிற எல்லாமே அழிஞ்சுதான் போறது. சோ நம்ம இங்கேதான் டாஜ் பால் மாதிரி அங்க போறோம் இங்க வரோம் அப்படின்னு ஆடிட்டு இருப்போம். நமக்கு ஒரேடியா மேல கோலோக விருந்தாவனம் போனோம்னா பகவானோட காலை பிடிச்சிருந்து இப்ப நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நிறைய ஜபம் பண்றோம் இல்லையா? நம்ம குரூப்ல பண்ற போல எந்த குரூப்லயும் இல்ல. அதான் அவன் நிறைய சொல்லிட்டு இருந்தா, ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கா உங்க குரூப்ல, எல்லாரும் நல்லா ஜபா பண்றா அப்படின்னு. ஏன்னா இப்ப எல்லாரோட பார்வையும் விழுந்தாச்சு நமக்கு இல்ல. அப்பனால நம்ம கீழே விழாம அந்த மெயின்டைன் பண்ணிட்டு இன்னும் நல்லா இம்ப்ரூவ் பண்ண பாக்கணும். ரொம்ப நல்லா பண்றா, ரொம்ப நல்லா பண்ண, அதுக்குள்ள 2 மாசத்துக்கு எவ்வளவு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படி இப்படின்னு. சோ நம்ம என்ன பண்ணோம், அப்ப நல்லா இந்த ஜபா பண்ணிட்டு இருக்கும் போது என்ன ஆகும், நமக்கு இந்த 7 உலகத்தோட இந்த 14 லோகத்தை நம்ம சுத்திட்டு இருக்க மாட்டோம். நமக்கு ஒரேடியா இதுதான் லாட்டரி தான். அங்க கோலோக விருந்தாவனம் போயிட்டு போறதுச்சு. அங்க போச்சுன்னா ஒரு வாட்டி போனா திரும்பி வரத்துக்கு வர முடியாது. Thus, though the Vedic principle, they achieve only flickering happiness. இந்த மாதிரி வேதாஸ் மாத்திரம் படிச்சு ஞானம் பெற்றேன், ராமாயணம் படிச்சேன், அந்த உபனிஷத் படிச்சேன், இது படிச்சேன் இதெல்லாம் பண்ணும்போது என்ன ஆகும், படிச்சதுல தப்பு கிடையாது, நிறைய புண்ணியம் கிடைக்கும். ஆனா பக்தி இல்லாம அது படிச்சதுனாக்கா இந்த மாதிரி துவாஜ்பால் மாதிரி திரும்பி அது பிளிக்கரிங் ஹாப்பினஸ் தான் வரும். ஹாப்பினஸ் வரும், போயிடும், அந்த மாதிரி இருக்கும். அதனால பகவான் நம்பிக்கை வச்சு பக்தி வைஸ் இம்பார்ட்டன்ட். அதுதான் இங்க ஸ்ட்ரெஸ் பண்ணிருக்கான். ஸோ எனிதிங் யூ டூ வித் பக்தி. எஸ், இப்ப இதுல என்ன கொடுத்திருக்கு, ரிசல்ட்ஸ் ஆஃப் டெமிகாட் வர்ஷிப். இப்ப வந்து டெமிகாட்ஸ் எல்லாம் என்ன இதுதான், முருகன், ஐயப்பன், சிவன், இங்க என்னெல்லாம் இது போட்டிருக்காரு, லக்ஷ்மி, இந்த மாதிரி இவாள் எல்லாம். ஸோ கர்மகாண்டா, இதெல்லாம் கர்மகாண்டாஸ். இவ வந்து இப்ப வர்றது என்ன, ஆடி மாசம்லயே இப்போ வெள்ளிக்கிழமையான நான் அந்த அம்மனுக்கு பூஜை பண்ணேன், கஜ்ஜி ஊத்தினேன், அதை பண்ணேன், இதை பண்ண நிறைய இருக்கு ரிச்சுவல். பண்ணக்கூடாது சொல்ல, பண்ணலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி பண்ணிட்டு இருந்தோம், இப்பவும் பண்ணணும். ஏன்னா பண்ணாம இருந்ததுனாக்க நமக்கே அஜ்ஞானப்படும், ஐயோ சடன்லி ஏன் நிறுத்திட்டோம் அப்படின்னு. பண்ணுங்க. ஆனா கிருஷ்ணர் இருக்கார், கிருஷ்ணர் வழியாதான் இவெல்லாம் இந்த ஆக்ஷன் கொடுத்து நமக்கு என்ன வேண்டினாலும். இவருக்கு வந்து இப்போ லட்சுமி தேவி பணம் கொடுக்குறான்னா இவரோட இன்ஸ்ட்ரக்ஷன்ல தான் லட்சுமி தேவி கொடுக்க முடியும். இவர் ஒரு நல்ல படிப்பு கொடுக்குறா, வாட்டவர் ஸ்ட்ரென்த் கொடுக்குறான்னா இவரோட கிருஷ்ணரோட அருளாலதான் இவருக்கு வந்து நமக்கு வழங்க முடியும், நம்ம பிரேயர் பண்ணாலும். So worshipping Krishna indirectly. இப்ப நம்ம என்ன பண்றோம், கிருஷ்ணா தான் வேண்டோம், ஆனா இன்டைரக்டா இவாள பிரார்த்தனை பண்ணிட்டு கிருஷ்ணர்ட்ட இருந்து நமக்கு எல்லாம் அருள் பெறணும். சோ பெர்ஃபார்ம் யக்ஞா. இப்ப என்ன பண்ணலாம், யக்ஞம் இதெல்லாம் பண்ணலாம் டு கெட் ஸ்வர்கா. எது வரைக்கும் போலாம், ஸ்வர்க்கம் வரைக்கும் போலாம். when they acquire enough credit, அது வரைக்கும் போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணி எல்லாம் முடிச்சப்பறம் எங்க வரணும், goes to demigods planet. அந்த லோகாக்கு தான் போக முடியும். இங்க இந்த இடத்துல நிறைய யஜ்ஞாலாம் பண்ணி நிறைய நம்ம புண்ணியெல்லாம் பண்ணிட்டுனாக்கா ஸ்வர்கலோகம் போலாம். when they acquire enough credit, demigod இன்னும் நல்லா பண்ணினோம்னா இன்னும் டெமிகாட் பிளானட்டுக்கே போலாம், அது வரைக்கும் போலாம். அப்புறம் என்ன கொடுத்துட்டு என்ஜாய் லாட்ஸ் ஆஃப் பிளஷர், அது வரைக்கும் போயிட்டு தான். பட் இது இன்னும் ஃபுல்லா முடிக்கல, போயிட்டு திரும்பி வரோம். ஏன்னா அதுக்கு முன்னாடி ஸ்லோகத்தை நம்ம பார்த்தாச்சு. இவாளெல்லாம் வழிபட்ட என்ன, அவ இருக்கிற உலகம் வரைக்கும் தான் போக முடியும். அதுக்கு பியாண்ட் கிருஷ்ணா இருக்கு அந்த உலகத்துக்கு நமக்கு போக முடியாது. நம்ம இன்டைரக்டா கிருஷ்ணா தான் வழிபடுறோம், ஆனா இந்த இதுலயே நின்னுடுவோம் நம்ம. எஸ், சாரி யா 9.22. யாரு மாதாஜி? நிவேதிதா மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. அனன்யாஸ் சிந்தயந்தோ மாம் யஜேனா பர்யுபாசதே தேஷாம் நித்யாவியுக்தானாம் யோகக்ஷேமம் வஹாம்யஹம். ஆனால் எனது திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு களங்கமற்ற பக்தியுடன் என்னை நித்தியமாக வழிபடுபவர்களுக்கோ அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அவர்களிடம் இருப்பவற்றை காத்தும் நான் பாலிக்கிறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா, அனன்யா சிந்தயந்தோமா. இது வந்து எதுனாக்க நம்ம எல்ஐசி பில்டிங்ல எல்லாம் இது இருப்பா. எல்ஐசி வந்து இந்த பகவான் இந்த இதுதான், இந்த ஸ்லோகா தான் இதை பகவத்கீதாலே காப்பி பண்ணி யோகக்ஷேமம் வஹாம்யகம் சொல்லிட்டு எழுதிருப்பா. அப்படின்னா என்னது, நான் வந்து இதோட ஸ்லோகாவோட என்ன அர்த்தம்னாக்கா, those who worship me, யாரு என்ன வந்து நல்ல பக்தியோட என்ன வழிபடுறாங்களோ. இப்ப இவர் ஒரு இதுதான் பிரபுஜி தான், அது எனக்கு பேர்லாம் நல்லா வர மாட்டேங்குது. இவரை வந்து பக்தி பண்ணி இப்ப நம்ம இப்ப பகவத்கீதா பேசுறோம் இல்ல பண்றோம்னா நம்மளோட கேட்டுதான் இருக்காரு.
உங்க வீட்லயும் பக்கத்துல இப்படி கிருஷ்ணா உட்காந்து கேட்டு ஓஹோ நீ படிக்கிற என்னை பத்தி சரி என்னதான் படிக்கிற கேட்கலாம் நானும் கேட்கலாம்னு சொல்லிட்டு அவர் உங்க பக்கத்துல உங்க மூஞ்சியை பார்த்துட்டு இருப்பான். இப்ப நான் சொல்லிக் கொடுக்குறேன் எங்க பக்கத்தையும் உட்காந்துட்டு இருப்பான். சோ இப்படிதான் குழந்தைகளுக்கு எல்லாம் நான் சொல்லிக் கொடுப்பேன். அதனால he is there everywhere, he is listening. அவர் ஒரு சாட்சியா இருக்கார். சோ யாரு என்ன வழிபடுறாளோ வித் டிவோஷன், நல்ல பக்தியோட என்ன வழிபடுறாளோ, மெடிடேட்டிங் ஆன் மை டிரான்சென்டென்டல் ஃபார்ம், என்ன வந்து ஒரு உருவமா நினைச்சு அவரோட புல்லாங்குழலா இருக்கட்டும், காலா இருக்கட்டும், அதரம் மதுரம் எல்லாம் நம்ம அதெல்லாம் பாட்டெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அனுபவிச்சு அவரை நல்லா புரிஞ்சு அவரை அனுபவிச்சு அந்த மாதிரி எல்லாம் பாட்டு பாடணும்னா டு them I carry what they lack. அப்படின்னா என்னது, அவங்க கிட்ட இல்லாததை நான் கொடுப்பேன். அவங்களுக்கு என்ன இல்ல, பணம் இல்லையா பணம் கொடுக்குறேன். உடல் ஆரோக்கியம் இல்லையா ஆரோக்கியம் கொடுக்குறேன். அது அவருக்கு தெரியும். நம்ம கிட்ட என்ன இல்ல கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவருக்கு நம்ம கேட்கணும்னு போவே வேண்டாம், அவர் கொடுப்பார். அப்புறம் என்னது, preserve what they have. கொடுத்தா மாத்திரம் போறாது, அது கொடுத்துட்டு அப்புறம் போயிடுதுன்னா நல்ல ஆரோக்கியம் கொடுத்துட்டு திரும்பி ஏதோ ஒரு வியாதி வந்து போயிடும். அந்த மாதிரி இல்ல, எது கொடுத்திருக்கேனோ அதை வந்து நிலைத்து நிற்கிறதுக்கும் வந்து நான் அது அருள் புரிவேன். அப்படி அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது preserve what they have. அவங்க கிட்ட கொடுத்தது மாத்திரம் இல்ல, அதை வந்து preserve நான் பண்ணுவேன். அதனால யோகக்ஷேமம் வகாமியம் LIC காராலும் அதை வந்து காப்பி பண்ணிருக்கான். விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல வருமா மாதாஜி? இல்ல விஷ்ணு சஹஸ்ரநாமம் வரும் மாதாஜி, விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல வரும் மாதாஜி, லாஸ்ட்ல வரும் மாதாஜி. ஓகே 18 சாப்டர்ல தான் வரும், நான் பாத்திருக்கேன். அனன்யா சிந்தின் ரெண்டுமே வரும் மாதாஜி. விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல கடைசியில வரும். எஸ் மாதாஜி, கரெக்ட். அப்புறம் நெக்ஸ்ட் இயர் ராஜலட்சுமி அகம் ஹி சர்வ யஜ்ஞானாம் 23 அனன்யா இது சரி. ஏப்யன்ய தேவதா பக்தா யஜந்தே ஸ்ரத்தயான்விதாஹ தே அப்பி சொல்லமா மாதாஜி? दे अपि माम् एव कौन्तेय यजन्त्य विधि पूर्वहम् ये यन्यदेवता भक्ता यजन्ते श्रद्धयान्विताः ते अपि माम् एव कौन्तेय यजन्त्य विधि पूर्वहम्. தேவர்களை இப்பதான் கரெக்டா படிச்சேன். மற்ற தேவர்களை நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள் உண்மையில் என்னை மட்டுமே வழிபடுகின்றனர். குந்தையின் மகனே, ஆனால் அத்தகு வழிபாடு தவறான வழியில் செய்யப்படுவதாகும். இன்டைரக்டா என்ன வழிபடுறாங்க, கரெக்ட் தான். ஆனா அது தவறான வழி சொல்றார். அதனால என்னது, நம்ம ஸ்டாப் பண்ண சொல்றார் இன்டைரக்டா. ஆனா it is not so easy நமக்கு. Okay, whatever a man may sacrifice to other gods like demigods, இதெல்லாம் demigods அவங்க சாக்ரிஃபைஸ் பண்றாங்க. இப்ப சூரியன், இது சூரிய பகவான், அவர் வந்து விளைச்சல், அவருக்கு வந்து இவர் என்னது ஒரு விவசாயியா இருக்கும். அவர் வந்து சூரியன் எல்லாம் வழிபட்டீங்கன்னா அந்த சூரியன் வந்தாதான் இவருக்கு விளைச்சல் வரும். அப்படி இல்ல வேற ஒரு பகவான வேண்டிக்கிறது, அந்த மாதிரி சரஸ்வதி பகவான் ஞானத்துக்கு வேண்டிக்கிறது, அந்த மாதிரி. சோ அப்படி பண்ணும்போது என்னாகும், வாட் எவர் a man may sacrifice to other gods, other demigods, ஓ சனகுந்தி is really meant for me alone. என்னதான் அவங்க இன்டைரக்டா வழிபடுறாங்க, but it is offered without true understanding. ஆனா அவங்களுக்கு இந்த அண்டர்ஸ்டாண்டிங் என்ன, சரியான புரிதல் இல்லாம அவங்களுக்கு கிடைக்கிறது. அவங்களுக்கு கிடைக்கும் போது என்ன நினைக்கிறேன், சரஸ்வதி தான் எனக்கு ஒரு ஞானம் கொடுத்துருக்கா, நான் கிருஷ்ணர் வழிபடல, சரஸ்வதி தான் கொடுத்துருக்கா அப்படின்னு அவங்க அந்த மாதிரி நினைக்கிறேன். இப்ப சூரிய பகவான் தான் கொடுத்துருக்கா. சூரிய பகவானுக்கு அவ்வளவு கெப்பாசிட்டி இருக்குமா? கிடையாது. இவரோட வந்து இந்த இது இவர் வந்து அந்த மாதிரி ஒரு இது அவருக்கு ஒரு அனுகிரகம் கொடுத்தனால சூரிய பகவானுக்கே சூரியன் உதிக்கிறதுனாலே இட் இஸ் பிகாஸ் ஆஃப் கிருஷ்ணா தான். அது அந்த அறிவு இல்லாம போயிடுறது டெமிகாட் வர்ஷிப்பர்ஸ். அதனால நம்ம வந்து பண்ணக்கூடாது இதேன்னு சொல்லலை, இன்டைரக்டா சொல்றேன், என்ன பண்ணா போருமே, இதெல்லாம் பண்ண வேண்டாங்கிற. ஆனா நம்ம பழக்க தோஷத்துல நம்ம வந்து நிறுத்த முடியறது இல்லை. நம்ம வந்து we are doing all that. அப்ப என்ன ஆயிடுது, நிஜமா கிருஷ்ணரை பக்தி பண்ணிட்டு அது பண்றதுக்கு நேரம் இல்லை. ஏன்னா 24 மணிக்குள்ள கிருஷ்ணரை எப்ப வழிபடுறது, நான் தான் தேவி உபாசனை பண்ணிட்டு இருக்கேன், அதை பண்றேன் இதை பண்றேன், நாள் முழுக்க வேற என்னெல்லாமோ இருக்கு, அதெல்லாம் பண்ணும்போது எனக்கு நேரம் இல்லை. அதே போல பர்பட்ல எதிர்க்க பிரபுபாதா பகவான் சொல்லவே இல்லை. இந்த ஏகாதசி விரதம் தான் சொல்லியிருக்கு, அதுதான் இம்பார்ட்டன்ட் கொடுத்திருக்காரு. ஏகாதசி தவிர நான் வந்து சோமவாரம், என்னது வியாழக்கிழமை பாபாக்கு என்ன ஏதாவது இதெல்லாம்
தப்புன்னு கிடையாது. யாரோ அதை கலப்பி விட்டதுனாக்க நம்ம அதெல்லாம் ஃபாலோ பண்ண. இப்ப சந்தோஷி மாதா வெள்ளிக்கிழமை புளி இல்லாம சாப்பிடுறது இதெல்லாம் இப்ப வந்ததுதான். முன்னாடி எல்லாம் இதெல்லாம் இல்லை. முதல்ல இருந்து என்னதுனாக்கா ஒரு ஏகாதசி விரதம் எவ்ரி 15 daysல ஒருக்கா வரும். அதுதான் அப்சர்வ் பண்ணணுமே தவிர பாக்கியெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது சொல்லல. பட் அது எல்லாமே பண்ணியிருந்தா அப்புறம் எப்போதான் நம்ம வந்து ஒரிஜினல் கிருஷ்ணரை பத்தி நம்ம வழிபாடு பண்ண முடியும் இல்லையா? அப்ப அதெல்லாம் நின்று போயிடும். அதுக்கு வேண்டி என்ன வழிபட்டா போதும் அப்படின்றது. Yes, அப்ப இதுல என்ன கொடுத்திருக்கு? Demigod worship without knowledge of Krishna's supremacy is called avidhi purvakam. இது வித்யா பூர்ண வித்யா இல்லாம பூர்ண நாலேஜ் இல்லாம நம்ம வந்து பண்ற இது செயலாகும் சொல்லிட்டு சொல்றேன். என்னது? டெமிகாட வழிபடுறவா. இட் இஸ் அ சைன் ஆஃப் லெஸ் இன்டெலிஜென்ஸ். அவங்களுக்கு கொஞ்சம் புத்தி கம்மியா, இவ்வளவுதான் என்னால புரிஞ்சுக்க முடியும், நான் கிருஷ்ண இது கணபதியை பண்ணிதான் தேடணும், கணபதியை பண்ணாதான் விக்னம் இல்லாம என்னோட காரியம் நடக்கும், முருகனை பண்ணினாதான் என் குழந்தைகள் நல்லா இருப்பான், ஏதாவது சம் ரீசன்ல இந்த மாதிரி யாரோ சொல்லியிருக்கான்னு சொல்லிட்டு நம்ம ஃபாலோ பண்றோம். இட் இஸ் ஒன்லி இட் ஷோஸ் லெஸ் இன்டெலிஜென்ஸ். கொஞ்சம் ஒரு வந்து நமக்கு இன்டெலிஜென்ஸ் கம்மின்னு அது காட்டுறது. பிகாஸ் சச் வர்ஷிப் இஸ் ஆஃபர்ட் டு மீ ஒன்லி. அது அவங்க புரிஞ்சுக்கிறது இல்ல. கடைசியில அது வந்து என்னதான் வந்து செய்யறது பண்றேன். எஸ், அது வந்து என்னதான் வந்து அடையறதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியாது. பட் இன்டைரக்ட்லி தி 3 analogies, இப்ப 3 வந்து எக்ஸாம்பிள் கொடுத்திருக்காங்க ஃபார் இன்டைரக்ட் வர்ஷிப் ஆஃப் கிருஷ்ணா as a improper method. இது ஒரு ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள். pouring water on leaves and branches and not to the roots. தான் நம்ம எப்பவுமே நான் வந்து இது சொல்லுவேன், ஒரு செடிக்கு தண்ணி ஊத்தனா கரெக்டா அந்த மண்ணில போட்டா போதுமே. ரூட் எடுத்ததுன்னா ரூட் வந்து எல்லாம் பாஸ் ஆன் பண்ணணும். இந்த ரூட் யாரு? கிருஷ்ணா தான். நம்ம தனித்தனியா லீவ்ஸ்க்கு நான் கொடுத்தேன் தண்ணி, பிரான்ச்சுக்கு கொடுத்தேன், பூக்கு கொடுத்தேன், இதுக்கு கொடுத்தேன், மொட்டுக்கு கொடுத்தேன், அந்த மாதிரி எல்லாம் வேண்டவே வேண்டாம். ரூட்ஸ்க்கு தண்ணி ஊத்தினாலே அது ஆட்டோமேட்டிக். அதனால கிருஷ்ணாக்கு மாத்திரம் நம்ம பூஜை பண்ணிட்டு இருந்தா போறோம், பாக்கி உள்ள டெமிகாட்ஸ்க்கு போய் அடையும். ஃபீடிங் டிஃப்ரெண்ட் பார்ட்ஸ் ஆஃப் த பாடி அண்ட் நாட் த ஸ்டொமக். இப்ப நம்ம வாய் வழியா தான் நம்ம போடுறோம், வாய் வழியா போயிட்டு ஸ்டொமக்கு தான் போடுது. ஆனா எல்லாம் கை கால் எல்லாம் எங்கின்னு இருக்கேன் நம்ம. ஐயோ இல்ல காலுக்கு நம்ம வந்து இது வேணும், சக்தி வேணும், அப்ப காலில் இன்ஜெக்ட் பண்ணி நம்ம கொடுக்குறோமா? கைக்கு எனக்கு சக்தி வேணும்னு சொல்லிட்டு கைக்கு தனியா நம்ம சாப்பாடு கையில கொடுக்குறோமா? இல்ல, வாய் வழியா தான் கொடுக்குறோம். வாய் வழியா போய் ஸ்டொமக்ல போயிட்டு தென் இட் கெட்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டட். அது சயின்ஸே ப்ரூவ் பண்ணிருக்கிறதுனால அது நம்பிக்கை வரும் எல்லாருக்கும். அதே போல மண்ணுல தண்ணி ஊற்றலாம், கரெக்ட் தானே, மண்ணுல தண்ணி ஊற்றினா எல்லாம் வருது, எல்லாம் கரெக்ட் தான். இருந்தாலும் நம்ம வந்து டெமிகாட் பண்ணிட்டு தான் இருப்போம். அது ரீசன் தெரிஞ்சாலும் பண்ணுவோம். அப்புறம் நாட் டு ஃபாலோ த லாஸ் ஆஃப் த கவர்மெண்ட் அண்ட் ஆஃபரிங் அ பிரைப் டு த ஆஃபீஸர்ஸ். அதையும் கம்பேர் பண்ணிருக்கான். ஒரு கவர்மெண்டோட ரூல் இருக்கு, அதுபடி நடக்கணும் அப்படின்னா அது நடக்கணும், செய்யணும். அது நடக்காம நிறைய பேர் இருக்கா, அவெல்லாம் இது கேட்கறா, பிரைப் கேட்கறா, இப்ப நம்ம அவளுக்கு பிரைப் எல்லாம் கொடுக்குறா போறதான். இட் இஸ் ஆஸ் குட் நம்ம வந்து இந்த டெமிகாட்ஸ்க்கு பிரைப் கொடுத்து லஞ்சம் எல்லாம் கொடுத்து என் காரியம் நடத்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு டெமிகாடுக்கு நம்ம லஞ்சம் கொடுக்குற மாதிரி இட் இஸ் லைக் தட். அப்படியெல்லாம் அவசியம் இல்ல. சீதா நம்ம வந்து என்னது கவர்மெண்டோட ரூல் இருக்கு, கவர்மெண்ட் ரூல்க்கு பிரகாரம் நம்ம வந்து ஃபார்ம் ஃபில் அப் பண்ணியாச்சு, நமக்கு என்ன கிடைக்கணுமோ அது டெஃபினட்டா கிடைக்கும். என்னது கிருஷ்ணா வழிபட்டு, அதுதான் கவர்மெண்ட் ரூல் மாதிரி. அதை வழிபட்டா நமக்கு டெஃபினட்டா என்ன உண்டோ அது கிடைக்கும். ஆனா நம்ம என்ன பண்றோம்? பிரைப், லஞ்சம் கொடுக்குறோம் இந்த டெமிகாட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பிரபுபாதா சொல்லியிருக்காரு. எஸ், அப்ப ரிசல்ட் ஆஃப் சச் வர்ஷிப். அப்ப அதுல நமக்கு என்ன பலன் என்னதுன்னா, வாட் ஹேப்பன்ஸ் டு சச் வர்ஷிப்பர்ஸ், அந்த மாதிரி டெமிகாட் வர்ஷிப் பண்றவா என்ன ஆகும்? தே சிம்பிளி ஃபால் டவுன். டிஸ்கஸ்ட் இன் நெக்ஸ்ட் verse page 9.24ல சொல்லியிருக்கு. இவாள்லாம் வந்து இன்னும் முன்னுக்கு போக மாட்டேன். ஏன்னா அவளுக்கு ஒரே ஸ்திரமா நம்பிக்கைன்னா, இல்ல நான் முருகன் வழிபாடு பண்ணியது, ஐயப்பன் நான் 35 டைம் மாலைக்கு போயாச்சு, 36வது டைமும் போனேன், 38 பண்ணக்கூடாது சொல்லல, ஆனா அதுதானே உலகம், அதுதான் பண்ணுவேன் அப்படிங்கிறவா அவளுக்கு என்ன ஆகும்? டெஃபினெட்லி அவளுக்கு வந்து மோட்சம் கிடைக்காது. again they will have to fall. பண்ணின புண்ணியத்துக்கு எல்லாம் கிடைக்கும். ஏன்னா இந்த சோமரசம் குடிச்சுட்டு அந்த இந்திரலோகம் சந்திரலோகம் எல்லாம் போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு திரும்பி they have to come down. They cannot forever கிருஷ்ணலோகா போனான்னு சொல்லிட்டு அந்த கதை வராது. எஸ், 9.24. யார் நெக்ஸ்ட் மாதாஜி? இப்ப யார் படிச்சா? ராஜலட்சுமி. சாவித்ரி மாதாஜி. அகம் ஹி சர்வ யஜ்ஞானாம் போக்தா ச பிரபுரேவ ச ந து மாமபி ஜானந்தி தத்வேனா தஸ்யவந்தி தே. எல்லா யாகங்களின் தலைவனும் அனுபவிப்பாளனும் நானே. எனவே எனது உண்மையான தெய்வீக இயற்கையை அங்கீகரிக்காதவர்கள் வீழ்ச்சி அடைகிறார்கள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. I am the only enjoyer. இப்போல யஜ்ஞம் பண்றா, எல்லாம் பண்றா, கடைசியில எல்லாம் முடிச்சப்பறம் ஆஹா சுதர்ஷன யோகம் யாகம் பண்ணேன், சுதர்ஷன பகவான் பண்ணேன், ஆஹா கணபதி ஹோமம் பண்ணேன், நிறைய இருக்கு, என்னெல்லாமோ பேர் இருக்கு, எனக்கு அவ்வளவு பேர் தெரியாது, இருக்கிற 2-3 பேர் சொன்னேன். அப்ப அந்த யோகம் அந்த யாகம் எல்லாம் பண்ணினேன்னா அவளுக்குதான் போய் சேர்ந்ததுன்னு சொல்லிட்டு அவ நினைக்கிறாய். அப்படி இல்லை, அதெல்லாம் என்னதான் வந்து அடையாது.
I am the only enjoyer and master of all sacrifices. Therefore, those who do not recognize my true transcendental nature fall down. அவ இந்த மாதிரி உள்ளவா, இல்லை நான் கணபதிக்கு தான் பண்ணிருக்கேன், நம்ம நவகிரக ஹோமம் தான் பண்ணிருக்கேன், சுதர்சன ஹோமம் பண்ணிருக்கேன், அந்த மாதிரி சொல்லி மென்ஷன் பண்றவங்க they are not, they can, அவளுக்கு அந்த ஒரு புரிதல்ல இருந்து அவ வெளியில வரதுலனாக்கா அவளுக்கு திரும்பி வீழ்ச்சி தான். they will not, நம்ம மனசாரி நம்ம எது பண்ணாலும் கிருஷ்ணருக்குன்னு அர்ப்பணம் பண்றோம் இல்லையா? சர்வம் கிருஷ்ணார்ப்பணம், இந்த ஒரு வேர்டை நம்ம எப்பவுமே நினைச்சுக்கணும். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். என்ன பண்ணாலும் அது கிருஷ்ணருக்கு தான் போய் சேரணும். அந்த மாதிரி நினைச்சிருந்தோம்னா we are transcending all that. இதெல்லாம் தாண்டி நம்ம கிருஷ்ணாவலத்துக்கு போக முடியும். ஆனா அந்த கிருஷ்ணரை மறந்து நம்ம யாகம் வேற பகவானுக்கு தான் நம்ம யாகம் பண்றோம் மென்ஷன் பண்ணும்போது அது தப்பா புரிஞ்சுன்னு பண்றாங்க. ஆனா எல்லாம் எனக்கு தான் சேருது. ஆனா அவங்க புரிதல் தப்பா இருக்கிறதுனால அவங்களுக்கு மோட்சம் கிடைக்கிறது கடினம். அவர் கிடைக்காது, ஃபால் டவுனே போட்டுட்டார். they will not reach me. அவ திரும்பி இதோட எல்லாம் அனுபவம் பட்டு இல்ல கிருஷ்ணா இது சந்திரலோகம் இந்திரலோகம்னா போய் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு திரும்பி கீழே திரும்பி புனர்ஜென்மம் அவளுக்கு கிடைக்கும். 25 எடுங்க மாதாஜி. அடுத்தது யாரு? சுபத்ரா. அடுங்க. யாந்தி தேவரதா தேவான் பித்ரு யாந்தி பித்ருவரதா பூதானி யாந்தி பூதேஷ்யா யாந்தி மத்யா ஜினோ பீமாம். தேவர்களை வழிபடுபவர்கள் தேவர்களிடையே பிறப்பர், முன்னோர்களை வழிபடுபவர்கள் முன்னோர்களிடம் செல்வர், பூதங்களை வழிபடுபவர்கள் பூதங்களிடையே பிறப்பர், மேலும் என்னை வழிபடுபவர்கள் என்னுடனே வாழ்வர். சிம்பிள். அதுதானே. யாரு யாரு ப்ரே பண்றோம் அவங்க அந்த உலகத்துக்கு போவாங்க. கிருஷ்ணர் வழிபடுவா, கிருஷ்ண உலகத்துக்கு போவா. ஆனா கிருஷ்ண எங்க இருக்கு? அதான் டாப் மோஸ்ட்ல இருக்கு. அங்க போனா திரும்பி வர மாட்டோம். பாக்கி எல்லாரும் அவளோட உலகம் கீழே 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 இருக்கு. அப்ப என்ன போட்டிருக்கு? those who worship demigod they will take birth in அந்த demigod உலகத்துல அவங்களுக்கு போய் அந்த என்ஜாய் பண்றதுக்கு அங்க போய் பிறப்பாங்க. பண்ற புண்ணியம் எல்லாம் அங்க கரைக்கிறதுக்கு அங்க போகலாம். அப்புறம் இதே போல கோஸ்ட், those who worship ghosts and spirits, இந்த மாதிரி அர்த்தராத்திரி எல்லாம் போய் இந்த மாதிரி கோஸ்ட், அது எனக்கு தெரியாது, மாயா சம் அந்த இதெல்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் பண்றவங்க அந்த மாதிரி இடத்துல போய் பிறப்பாங்க. those who worship ancestors, பித்ரு காரியத்திலேயே ரொம்ப இதா இருப்பாங்க. இல்ல பித்ரு தோஷம் வந்துடும், அது பண்ணோம் இது பண்ணோம்னு சொல்லிட்டு அதெல்லாம் பண்ணிருப்பாங்க. அப்ப அந்த பித்ரு உலகத்தை போயிட்டு அவங்க பிறப்பாங்க. அங்க புண்ணியம் எல்லாம் முடிச்சுட்டு திரும்பி இந்த உலகத்தை பிறப்பாங்க. and those who worship me will live with me. அவங்க திரும்பி இந்த உலகத்துக்கு வரதுக்கு சான்ஸ் இல்ல, அவங்க வரவே மாட்டாங்க. ஏன்னா அந்த உலகம் அழியவும் செய்யாது, கிருஷ்ண உலகம் அழியவும் செய்யாது. அங்க எப்பவுமே சுகமா அவர் கூடயே இருந்து கிருஷ்ணா கூடயே இருந்து நம்ம இருக்கலாம். சோ இதுல இருந்து இனிமே அடுத்தது என்ன பார்க்க போறோம்? லாஸ்ட் செக்ஷன், செக்ஷன் I think last time, yeah, 34. The glories of directly worshipping Krishna. இப்பெல்லாம் நம்ம டைரக்டா பண்ணினவாள் எல்லாம் பார்த்தோம். இப்ப டைரக்டா கிருஷ்ணரை வழிபட்டா அதுல என்ன நமக்கு glories, அதுல என்ன ஒரு தன்மை இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். 9.26 யார் எடுக்கிறா மாதாஜி? நாதா மாதாஜி. பபிதா அடுங்க. பத்ரம் புஷ்பம் பலம் தோயம் யோ மே பக்த்யா பிரயச்சதி தத் அஹம் பக்த்யு பஹுருதம் அஷ்னாமி பிரயதாத்மனஹ. அன்புடனும் பக்தியுடனும் ஒருவன் எனக்கு இலையோ பூவோ பழமோ நீரோ அளித்தால் அதனை நான் ஏற்கின்றேன். ஹரிகிருஷ்ண மாதாஜி. என்ன சொல்ற? இப்ப டைரக்டா என்னையே நம்ம வழிபடுறவா இருக்கா. அவ என்ன கொடுக்குறாங்க? இஃப் ஒன் ஆஃபர்ஸ் மீ வித் லவ் அண்ட் டிவோஷன், ஃபர்ஸ்ட் அதான் கொடுக்குறா. எனக்கு அது கூட இது கூட முதல்ல கேட்கவே இல்லை. வித் லவ் அண்ட் டிவோஷன், எனக்கு ஆசையா அன்பா நம்பிக்கையோட என்ன கொடுக்குறாங்க? ஒரு லீஃப்னா எனக்கு துளசி இலை, வெறும் ஒரு துளசி இலை வச்சுட்டு நமஸ்காரம் பண்ணாலும் போறோம், ஐ வில் பி வெரி ஹாப்பி. இல்ல ஒரு பூ வைக்கிறாங்களா, ரொம்ப சந்தோஷம். இல்ல ஒரு பழம், நம்ம வீட்டுல ஏதோ பழம் இருக்கு, சரி பகவானுக்கு அர்ப்பணிச்சுட்டு அந்த பழம் சாப்பிடுறோமா, வெரி நைஸ். அந்த மாதிரி இல்ல, ஒண்ணுமே இல்லை நம்ம வீட்டுல, பூ இல்ல பழம் இல்ல லீஃப் இல்ல ஒண்ணுமே இல்ல, தண்ணியாவது இருக்கு இல்லையா, குழையில தண்ணியாவது வருது இல்லையா, அந்த தண்ணியாவது ஆஃபர் பண்ணி அந்த தண்ணியை நம்ம பகவானுக்கு நைவேத்தியம் மாதிரி பண்ணி அதை நம்ம அருந்தினாலே he will accept. பகவான் அதையும் அக்செப்ட் பண்றது ரெடி. எவ்வளவு சிம்பிள். நம்ம பகவான்ல ரொம்ப சிம்பிள். ஆடம்பரமா அவர் ஒண்ணுமே எதிர்பார்க்கல, இது வேணும் அது வேணும் எதிர்பார்க்கல. இப்ப இது சப்பன் போகும் சொல்லிட்டு இந்த நார்த் இந்தியால இல்ல இஸ்கான்லயே அவ பண்றான். சப்பன்னா 56 டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் போக் தினமுமே பண்ணுவாங்க. சோ அந்த மாதிரி எல்லாம் பண்ணி பகவான் கொடுக்குது, பகவானுக்கு குஷி பண்றதுக்கு தான். இப்ப நம்மளே நல்லா சாப்பிடணும் அந்த ஒரு எண்ணம் நமக்கும் வரணும். பகவானுக்கு நல்ல விதமா எல்லாம் நம்ம கொடுத்தோம், அப்புறம் நம்மளும் தான் நம்ம தான் சாப்பிட போறோம். அவர் கடைக்கண்ணால பார்த்தாலே போதும், அவர் நைவேத்தியம் பண்ணா போலதான், அவர் எடுத்துட்டா போலதான், அப்புறம் நம்ம தான் சாப்பிட போறோம். அதனால
பகவானுக்கு எல்லாம் நம்ம மனசார எதெல்லாம் முடியுமோ நம்மளால முடிஞ்சதெல்லாம் அவருக்கு வந்து ஆஃபர் பண்ண பார்ப்போம். அது நம்ம சுத்தமா இருந்து நம்ம வீட்டுல பண்ற பொருளை வச்சு ஆஃபர் பண்ணோம். வெளியில இருந்து வாங்கினோம், பிஸ்கட் வாங்கினா அதை ஆஃபர் பண்ண அதெல்லாம் இல்லை. ட்ரை ஃப்ரூட்ஸ் ஓகே. பாக்கி எல்லாம் நம்ம வெளியில பொருள் வாங்கினாலும் அப்புறம் நம்ம வீட்டுல பண்ணி சுத்த ஆச்சாரமா அதெல்லாம் பண்ணி பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி அது இல்லாம அங்க சாப்பிடுறது மகா பாவம். அது அடுத்த இதுல வரும். அதனால ஜஸ்ட் மேக் இட் அ ஹேபிட். அட்லீஸ்ட் இனிமே 9th சாப்டர் வந்தப்பறம் தான் அந்த ஒரு உணர்தலே வரும் நமக்கு. இதுக்கு முன்னாடி பண்ணிட்டு இருக்கிறவா ரொம்ப இது சூரத்து. அட்லீஸ்ட் இனிமே என்ன பண்ணணும், 9th சாப்டர்ல இது சொல்லியாச்சா, இனிமே நம்ம என்ன பண்ணோம், எது சாப்பிடணும். சரி, காலையில ஏதோ உணவு நம்ம டிஃபன் பண்றோமா, குளிச்சு இதா நம்ம வயசா நம்ம உடம்பு தூய்மையா வச்சுட்டு மனசை தூய்மையா வச்சுட்டு நம்ம என்ன பண்றோமோ அதை வந்து ஆஃபர் பண்ணிட்டு அப்புறம் நம்ம சாப்பிடணும். அந்த மாதிரி பண்ணும்போது என்னன்னாக்கா இட் பிகம்ஸ் பிரசாதம். பிரசாதம் சாப்பிட சாப்பிட சித்து சுத்தி ஆயிடும். நம்மளோட உள்ள அந்த இது இருக்குல்லையே, அறிவு, என்ன சொல்றாங்க, இன்டெலிஜென்ஸ், அதுவும் கிளியர் ஆகி வி பிகம் பக்தாலா ஆயிடும். ஓகே, 9.27. எஸ், அடுத்தது யாரு மாதாஜி? 9.26 ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்ல மாதாஜி? பத்திரம் புஷ்பம் பலம் தோயம், அது ரொம்ப ஒன் ஆஃப் தி இம்பார்ட்டன்ட் ஸ்லோகாஸ். 108 யாரு மாதாஜி? மஞ்சுளா மாதாஜி? பிரபுஜி மாதாஜி. பிரபுஜி. விவேகானந்த பிரபுஜி. மஞ்சுளா மாதாஜி. அப்புறம் மஞ்சுளா மாதாஜி வராங்க. விவேகானந்த பிரபுஜி எங்க? பிரபுஜி மாதாஜி. மாதாஜி நான் ரெடியா இருக்கேன், படிக்கிட்டுங்களா? படிங்க பிரபுஜி. யத் கரோஷி யத் அஷ்னாசி கரோஷி யத் அஷ்னாலி யத் சுகாஷி யத். நான் சொல்றேன் நீங்க படிக்கிறீங்களா? நான் சொல்லி நீங்க பின்னாடி படிக்கிறீங்களா? பிரபுஜி மாதாஜி நல்ல இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா பிரபுஜி, நல்லா படிக்கலாம். அதனாலதான் நான் இன்டர்பிரேட் பண்றேன். யத் கரோஷி யத் அஸ்னாசி, யத் கரோஷி யத் அஸ்னாசி. வெரி நைஸ். யத் ஜுஹோசி ததாசி யத், யத் சுகோஷி தத்தாசி யத் தபஸ்யசி கௌந்தேய, தபஸ்யசி கௌந்தேய, தத் குருஷ்வம் மத் அர்ப்பணம், தத் குருஷ்வம் மத் அர்ப்பணம். வெரி நைஸ். படிங்க. மகனே, எதையெல்லாம் நீ செய்கிறாயோ, எதையெல்லாம் நீ உண்கிறாயோ, எதையெல்லாம் நீ படைக்கிறாயோ, அதையெல்லாம் நீ கொடுக்கிறாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கிறாயோ அதனை எனக்கு அர்ப்பணம் செய்வாயாக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எதெல்லாம் நீ இப்போ சாப்பிடுறியோ, எதெல்லாம் நீ போட்டுக்கிறியோ, எதெல்லாம் நீ வந்து எல்லாமே எனக்கு முதல்ல ஆஃபர் பண்ணிட்டு நீ அதை யூஸ் பண்ணும்போது என்னது, எல்லாமே பவித்திரமாயிடும். பகவானோட பிரசாதம். அது சாப்பாடு மாத்திரம் இல்ல, துணியும். இப்ப நம்ம தீபாவளியில எல்லாம் பாத்துருக்கோம் இல்லையா, நம்ம பெரியவாள் என்ன பண்ணுவா, பகவானுக்கு முன்னாடி வச்சு அது மஞ்சள் குங்குமம் எல்லாம் தேய்ப்பா இல்லையா, கார்னர்ல மஞ்சள் எல்லாம் தேய்ச்சு பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி, பகவானை போட்டுக்க போற நம்ம தான் போட்டுக்க போறோம். ஆனா பகவானுக்கு தேங்க்யூ, இட் இஸ் ஒன்லி ஒரு ஜெஸ்டர் ஃபார் ஷோயிங். ரொம்ப தேங்க்ஸ், எனக்கு இவ்வளவு ஒரு அருகதை கொடுத்துருக்கேன், இது வாங்கி போட்டுக்கிற ஒரு நிலைமை நான் இவ்வளவு பேர் அது கூட இல்லாம இருக்கா இல்லையா, நம்மளுக்கு அட்லீஸ்ட் அந்த மாதிரி ஒரு நிலைமை கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு எண்ணத்தை பாவத்துல நம்ம வந்து அர்ப்பணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணி அப்புறம் போட்டோம்னா என்ன ஆகும், அது பிரசாதம் ஆயிடும். எனிதிங் யூ ஆஃபர் காட் அண்ட் டேக் இட், இட் பிகம்ஸ் பிரசாதம். சோ நம்ம வந்து பிரசாதம் எல்லாம் ஈவன் ஏகாதசியில எல்லாம் கூட பிரசாதம், அப்ப அந்த டேல என்ன பண்ணலாம்னா தானியங்களோட பிரசாதம் எல்லாம் சில பேர் கொடுப்பான். அன்னைக்கு மாத்திரம் அந்த பிரசாதத்தை வச்சு அடுத்த நாள் உண்ணலாமா. ஆனா இந்த ஸ்லோகத்தை கொடுத்துருக்கு, உண்மையா இந்த 9th வரதா தெரியாது, 3 ஹவர்ஸ்க்குள்ள 3 or 4 ஹவர்ஸ்க்குள்ள சாப்பிடணும். பண்ணி முடிச்சு 3 or 4 ஹவர்ஸ்க்குள்ள சாப்பிடணும், இல்லாட்டா அது வந்து பாய்சன் ஆயிடும் அப்படின்னு. ஆனா இந்த மாதிரி இது நைவேத்தியம் பண்ண பொருள் அப்படியே இருக்கும். இட் ஹேஸ் தட் பவர். அந்த இதுல பவர் வந்துடும். அதுல வந்து கெட்டு போகும். ஃப்ரிட்ஜ்ல தான் வைக்க போறோம் நம்ம, இந்த வெளியில கிளைமேட் ரொம்ப சூடு. ஆனா அது சாப்பிட்டா பாவம் கிடையாது. அது கிளியர் பண்ணுவாவா. அடுத்த ஏதோ ஸ்லோகத்துல வருது பாக்கலாம். ஓகே, இதுல என்ன சொல்லிருக்காங்க, ஒரு சன் ஆஃப் குந்தி, ஆல் தட் யூ டூ, ஆல் தட் யூ ஈட், என்ன செய்கை பண்ணினாலும் என்ன நினைச்சுன்னு முதல்ல நமஸ்காரம் போட்டுட்டு என்ன நினைச்சுன்னு பண்ணேன் இல்ல, என்ன சாப்பிடுறியோ அது, ஆல் தட் யூ ஆஃபர் அண்ட் கிவ் அவே, என்னெல்லாம் நீ கொடுக்குற, யாருக்கா தானம் கொடுக்குறியா, என்ன நினைச்சுட்டு ஆஃபர் பண்ணி எனக்கு ஆஃபர் பண்ணிட்டு கிவ் அவே கொடுக்கு. as well as all austerity, என்ன தபஸ் பண்ண, என்ன நினைச்சு ஒரு தபஸ் பண்ணேன், என்னால முடியும் நினைச்சு அந்த மாதிரி பண்ணாதீங்க. பகவானே எனக்கு ஒரு தெம்பு கூட, நான் ஒரு காலையில சீக்கிரம் எழுந்துக்கிறேன், எனக்கு நாளைக்கே என்ன எழுப்பி விடு, நீதான் எழுப்பி விடணும், அப்பதான் என்னால பார்க்க முடியும், எனக்கு நல்ல தெம்பு கூட, ஜபா பண்ணணும். இந்த மாதிரி எல்லாத்துக்கும் நம்ம பகவானை நம்பிட்டு இருந்தோம்னா என்ன ஆயிடும், should be done as an offering to me. எல்லாமே அந்த மாதிரி பண்ணினா it becomes நம்ம அந்த சுத்த சத்துவ நிலைக்கு போயிடுவோம். We will not only doing the புண்ணியம் மாத்திரம் வராது, நல்ல சுத்த சத்துவ நிலைக்கு போயிட்டு பகவானையே நினைச்சது எல்லா காரியம் பண்ணணும். அது இந்த ஸ்லோகம் வெரி இம்பார்ட்டன்ட்.
எதுதான் இம்பார்ட்டன்ட் இல்ல, எல்லாம் பகவத்கீதை எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான். ஃபாலோயிங் ஆக்ட்ஸ் as an offering to கிருஷ்ணா. என்னெல்லாம் ஆக்டிங் தான் என்னது நம்ம செய்கை, என்னெல்லாம் செய்கை வந்து பகவானுக்கு ஆஃபர் பண்ற போல பண்ணலாம். வாட் எவர் யூ டூ, நம்ம என்ன செய்கை பண்றோமோ, பகவத்கீதா அதான் இப்போ கிளாஸ் வந்துட்டோமா அழகா விபூதி எல்லாம் இட்டுண்டு வாட் எவர் யூ ஹேவ், சந்திரன் இருக்குன்னா ஒரு திருநீரா என்னவோ இட்டுண்டு பகவான் முன்னாடி வந்துட்டு ஒரு ஜபா பண்றது, ஒரு இது ஈவன் நம்ம ஜப்பா பண்றதுக்கு முன்னாடி கூட ஒரு நெத்தியில ஒரு பகவானோட ஒரு திலக்கு மாதிரி இட்டுண்டு பண்ணலாம். என்ன செய்கை பண்ணாலும் பகவான் நினைச்சுன்னு ஆரம்பிங்க. வாட் எவர் யூ ஈட், என்ன சாப்பிடுறோமோ பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு சாப்பிடணும். வாட் எவர் யூ ஆஃபர் ஆர் கிவ் அவே, யாருக்கும் ஒரு தானம் கொடுக்கணும், யாருக்கும் ஒரு ஏழைக்கு ஏதோ கொடுக்கும், ஏழையோ வாட் எவர், நம்ம யாருக்கோ ஹெல்ப் பண்றோம், பகவான் நினைச்சு நம்ம ஹெல்ப் பண்ணணும். நான் எங்கிட்ட இருக்கு சரி நான் கொடுக்குறேன் அந்த எண்ணத்துல கொடுக்க கூடாது. அப்புறம் வாட் எவர் ஆஸ்டாரிட்டிஸ் யூ பெர்ஃபார்ம், என்னது காலையில் சீக்கிரம் எழுந்துக்கிறோம், பகவானோட தர்ஷனம் பாக்குறோம், மங்களாரத்தி பாக்குறோம், அதுவும் ஒரு ஆஸ்டாரிட்டி தான். ஏன் தூங்கலாமே, ஏன் அந்த டைம்ல நீங்க தூக்கத்தை எல்லாம் கட்டுன்னு எழுந்துக்கிறோம். எவ்வளவு பேர் தான் எழுந்துக்கிறான் நம்ம குரூப்ல இருந்து, ஒரு எவ்வளவு பேர் எழுந்துக்கிறான், ஆனா எவ்வளவு குரூப்ஸ் இருக்கு, அவள் எழுந்துக்க மாட்டேங்கிறா. அந்த மாதிரி உணர்த்தி இல்ல, அவளுக்கு அந்த ஒரு ஃபீலிங் வர மாட்டேங்குது. சோ நம்ம அந்த மாதிரி பண்றோம், ஆஹா நான் தான் கிரேட், அப்படி இல்ல. அந்த ஒரு என்னது எண்ணமும் பகவான் தான் நம்ம கொடுத்துருக்காரு. அந்த ஆஸ்டாரிட்டி நம்ம பண்றோம், காலையில எழுந்து நம்ம மங்களாரத்தி பாக்குறோம்னா அந்த ஒரு உணர்ச்சி நம்ம கொடுத்ததும் பகவான் தான். சோ அதுக்கும் பகவானை வந்து நம்ம வந்து we should thank him. அப்புறம் என்னது, do the following as an offering to கிருஷ்ணா. இது எல்லாமே நம்ம வந்து கிருஷ்ணருக்கு இது. சோ திஸ் இஸ் எல்லாம் உல்டாவா போகுது. முதல்ல இது வரணும், இது எப்படி கரெக்ஷன் பண்ணணும் தெரியல, நம்பர் சேஞ்ச் பண்ணணும். ஓகே, நிஷ்காம கர்மயோகம், இதுக்கு பேர் தான் நிஷ்காம கர்மயோகம். என்னது, நமக்கு வேண்டி இல்லாம பகவானுக்கு வேண்டி நம்ம ஒரு காரியம் பண்றோம். இது எல்லாமே பகவானுக்கு வேண்டி நம்ம வந்து பண்ணணும். திஸ் இஸ் கால்ட் நிஷ்காம கர்மயோகா. இதுக்கு உல்டாவா இது வேற ஒரு கர்மயோகா, என்னது சகாம கர்மயோகா. சகாம இதுல போடல, சகாம கர்மயோகம் நம்ம நமக்கு வேண்டி பண்றோம். எனக்கு நல்லா இருக்கணும், நான் இந்த மாதிரி ஜபா பண்ணா எனக்கு வந்து கொஞ்சம் நல்ல ஒரு எனக்கு நல்லது வரும் அப்படின்னு நினைச்சு பண்றது சகாம கர்மயோகா. எதுவுமே நான் பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு ஜப்பா பண்றதானாலும் அது பகவானுக்கு ஆஃபரிங். 18 டைம்ஸ் பண்றோம், 16 டைம் பண்றோம், 20 டைம் பண்றோம், எல்லாம் பகவானுக்கு தான் நான் ஆஃபர் பண்றேன். என்னால ஜப்பா பண்ண முடியாது, நான் பண்றேன். என்னால கோயிலுக்குலாம் வந்து பணம் கட்ட முடியாது, ஆனா நான் ஜப்பாவை நான் கொடுக்குறேன். தாராளமா ஜப்பா வந்து இவ்வளவு டைம் பண்ணி நான் ஆஃபர் பண்றேன். ஒரு மாசம் நான் என்ன ஜப்பா பண்ணாலும் அதோட புண்ணியம் எல்லாம் பகவானுக்கு போய் சேரணும், பகவானுக்கு வேண்டி நான் அர்ப்பணம் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டுனாலும் இட் இஸ் ஆல் ஆஃபரிங் டு பகவான். So such acts are called நிஷ்காம கர்ம யோகா. After, what is the difference in offering of pure devotees and us? Pure devotee, இந்த மாதிரி pure devotee ஆஃபர் பண்றதுக்கும் நமக்கும், அப்போ இதுல இருந்து என்ன தெரியாது, நம்ம pure devotee இல்லைன்னு அதுல எழுதிருக்கு. ஆனா நமக்கும் pure devoteeக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னாக்கா, quality of devotion and hence quality of reciprocation. அவளோட டிவோஷனுக்கு ஏத்தா போல பகவான் திருப்பி கொடுப்பார். அவளுக்கு எல்லாமே நம்ம ஏழையா இருந்தாலும் என்ன கிடைக்கிறது. இப்ப நம்ம இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா, அந்த இது என்னது சபரி எப்படி இந்த ஒரு அது பேருக்கு என்ன சொல்லுவோம், நாங்க பேர் சொல்லுவோம், அதுல இருந்தது கொய்யாப்பழம், இதுக்கு என்ன சொல்லுவோம், போர் அதை கடிச்சு அவ ஒரு நாள் டேஸ்ட் பார்த்து ராமர் கொடுக்குறான். புளிச்ச பழம்னா கொடுக்க மாட்டான், நல்லா டேஸ்டியா இருக்கிறது கொடுக்கலாம். இழந்த பழம் எஸ், அது எச்ச பண்ணி தான் கொடுக்குறான். ஆனா மோட்டிவ் என்னது, மோட்டிவ் வந்து இல்ல கிருஷ்ணருக்கு ராமர் தான் ராமாயணத்தை வருது. மோட்டிவ் அவரோட என்னதுனாக்கா, ஐயோ புளிச்சதெல்லாம் கொடுக்க கூடாது, பாவம் பகவானுக்கு நம்ம புளிச்சது கொடுக்க கூடாதுன்னு எப்படி அது டேஸ்ட் பார்க்காம எப்படி கொடுக்குறது. அப்போ ஒரு நாள் கடிச்சு பார்த்து எது ஸ்வீட்டா இருக்கோ அதை ஆஃபர் பண்றாங்க. சோ the motive is very important. So devotees ஓட அப்படிதான், அவளோட மோட்டிவ் என்னது, கிருஷ்ணருக்கு அர்ப்பணம் பண்ணணும், கிருஷ்ணருக்கு கொடுக்கணும். சோ அதனால எப்படி நம்ம கொடுக்குறோமோ, குவாலிட்டி ஆஃப் டிவோஷன் எப்படி நம்ம பண்றோமோ அது போல நமக்கு ரெசிப்ரோகேஷன், பகவானோட கிருபையும் அது போல நமக்கு வரும். ஆனா பணத்தை நம்ம வந்து 1000 ரூபாய் கொடுத்தேனாக்கா 1000 ரூபாய்க்கு தகுதியா நமக்கு வந்து எவ்வளவு கொடுக்குறோம். நோ, இட் இஸ் நாட் பைசா, இட் இஸ் ஒன்லி பக்தி. நம்ம எவ்வளவு பக்தியா பகவானை நம்பிண்டு பகவானுக்கு என்ன ஆஃபர் பண்றோமோ இன் ப்ரொபோர்ஷன், அதே போல அவர் வந்து நமக்கு ரெசிப்ரோகேட் பண்றார். இன் ப்ரொபோர்ஷனேட் ஆஃப் அவர் டிவோஷன் கிருஷ்ணா வில் ரெசிப்ரோகேட். அது போல ஒருத்தருக்கும் ஒரு அனுபவம் தெரியும் நமக்கு. அந்த சோ இதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும் நல்லா. அப்போ பக்தாஸ்க்கு நமக்கு என்னன்னாக்கா, பக்தா வந்து எல்லாமே அர்ப்பணம் பண்ணுவா. சோ அவ அதனாலதான் எப்பவுமே ஆனந்தமா இருக்கா. நம்மளும் அந்த மாதிரி பழகணும். எஸ், 28 யார் நெக்ஸ்ட் மாதாஜி? ட்ராக்கை விட்டு மஞ்சுளா மாதாஜி. எஸ், படிங்க. शुभ फलैरेवं मोक्षसे कर्म बंधनैः. மாதாஜி சுப அசுப அந்த கொஞ்சம் பிரிச்சு படிச்சுக்கணும். சுப அசுபா தான் போட்டிருக்கு, பட் அதோட வந்து சுப அசுப அப்படின்னு. शुभ अशुभ फलैरेवं मोक्षसे कर्म बंधनैः சந்நியாச யோக யுக்தாத்மா விமுக்தோ மாம் உபைஷ்யசி. இவ்விதமாக நீ கர்ம பந்தங்களிலிருந்தும்
அதன் நல்ல தீய விளைவுகளிலிருந்தும் விடுபடுவாய். சந்நியாசத்தின் இந்த கொள்கையின் மூலம் உனது மனதை என்னில் பதிய செய்வதால் நீ முக்தி பெற்று என்னிடமே வருவாய். ஹரே கிருஷ்ணா. இந்த மாதிரி எல்லாம் ஆஃபர் பண்ணி எதுவும் நம்ம எனிதிங் ஐ வில் ஆஃபர். காலையில இருந்துன்னா கிருஷ்ணா என்ன எழுப்பி விட்டியா, தேங்க்யூ கிருஷ்ணா. அதுல நம்ம பாத்ரூமா விட்டது யாக நம்ம சாப்பிட்டதெல்லாம் டைஜஷன் ஆயிட்டு பாத்ரூம் போறோமே அதுக்கு ஒரு தேங்க்ஸ் கிருஷ்ணா. ஏன்னா அது ஆகலன்னா திரும்பி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி அதை எடுப்பாரு. எவ்ரிதிங் we are seeing. சோ அதனால எல்லாத்துக்கும் பகவான் நான் ஐ டூ தட். எனக்கு காலையில வந்து பாத்ரூம் போயிட்டேன்னா அப்பா தேங்க்யூ பகவான், எனக்கு இதுக்கு வேண்டி எனக்கு ஹாஸ்பிட்டல்ல தள்ளல இல்ல, எனக்கு இது ஒண்ணு கொடுத்தியே தேங்க்யூ. அதுல இருந்து ஆரம்பிச்சுருவேன் தேங்க்ஸ் கிவிங். நம்ம ஒரு செய்கையிலேயே நம்ம வந்து தேங்க்ஸ் சொல்லதான் வேணும். பசி எடுக்கிறதா தேங்க்யூ பகவான், ஒரு பசியாவது கொடுத்துருக்கு. இல்ல பசி இல்லைன்னா அதுக்கு தூக்கம் இல்லையா அதுக்கு ஒரு மருந்து, பசி இல்லைன்னா அதுக்கு ஒரு மருந்து, அப்புறம் ரொம்ப மோசமா போயிடும். அதனால எல்லாத்துக்கும் பகவான் கை இயங்குறது, காது கேட்கறது, கண்ணு பாக்குறது. ஓகே கண்ணாடி போட்டுனாலும் வயசாச்சுன்னா கொஞ்சம் கண்ணாடி வரும், இருந்தாலும் கண்ணு தெரியறது. எவ்வளவு பேர் கண்ணு இல்லாம இருக்கா, எவ்வளவு பேர் காது கேட்காம இருக்கா இல்லையா? அந்த மாதிரி எல்லாம் பாக்கிறதுக்கு we should keep on thanking God. நமக்குள்ள அதாவது ஒவ்வொன்றும் நம்ம பார்க்கலாமே. இந்த ஒரு லிம்பு, ஒரு ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் பண்றாங்க, ஒரு பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் பண்ணாலும் ஒரு பாட்டில் பிளட்டுக்கெல்லாம் எவ்வளவு காசு கொடுக்க வேண்டியிருக்கு. நமக்கு உள்ள ஊறிண்டே இருக்கு, அன்லிமிட்டெட் நம்பர் ஆஃப் இது ஊறிண்டே இருக்கு. நம்ம யாருக்கும் எடுத்து கொடுத்தாலும் வித்தின் 24 hours அது திரும்பி ஊறிண்டே இருக்குமா. என்னோட பிள்ளை டாக்டர் தான், அவன் வந்து படிக்கிற டைம்லயே அவன் இது கொடுப்போம். எவ்ரி 4 months 3 months ஐ திங்க் இது ரத்த தானம் பண்ணலாம் அப்படின்னு. 3 மாசம் எல்லாம் வெயிட் பண்ண மாட்டேன். எவ்ரி மந்த் அவனோட பேர் வந்துட்டே இருக்கும். எல்லா அசோசியேஷன்லயும் அவன் பேர் கொடுத்துருப்பான், வந்துட்டே இருக்கும். கொடுத்துரு இன்னைக்கும் கொடுத்துட்டு இருக்கான். சோ அவ என்ன சொல்ற சயின்டிபிக்கலி இட் இஸ் ப்ரூவ்டு. நம்ம பிளட் கொடுத்தாலும் 24 மணிக்குள்ள திரும்பி அந்த பிளட் என்னெல்லாம் எவ்வளவு பிளட் என்ன ஃபுல்லா பாட்டிலா எடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் என்ன கணக்குல எடுக்கிறாங்க. திரும்பி அது ஊஸ் அவுட் ஆயிடும், நம்ம உடம்புல திரும்பி ப்ரொடியூஸ் ஆயிடும். அந்த மாதிரி ஒரு மெக்கானிசம் பகவான் நம்ம உடம்புல கொடுத்துருக்காரு. இதை விட என்ன வேணும் இல்லையா? அப்ப பகவான் நம்ம தேங்க்ஸ் போடும். எல்லாருக்கும் கோடி தேங்க்ஸ் நம்ம கொடுத்துதான் இருக்கணும். அது இப்ப இஸ்கான்ல ஜப்பாவ மூலமா சொல்றாங்களா, தாராளமா நம்ம அந்த கிருஷ்ணருக்கு போவோம். இது இவ்வளவு பண்ணினேன்னு பெருமையே கிடையாது, இன்னும் நிறைய நம்ம பண்ணணும். அவர் கொடுத்துறத பார்த்துனாக்கா இவ்வளவு நல்ல குடும்பம், மனைவி, மக்கள், பேரன், பேத்தி எல்லாம் நம்ம பார்த்து நம்ம இன்னும் உசுரோடு இருக்கோம். இவ்வளவு பேர் சின்ன வயசுல டப்புன்னு போயிடுறான். அதெல்லாம் இல்லாம நம்ம எல்லாம் பார்த்து நல்லா இருக்கும். இதெல்லாம் நம்ம வந்து ஒரு ஸ்லோகத்தை நம்ம அனுபவிச்சுட்டு we should start thanking God. அப்ப நம்ம என்ன சொல்லி இதுல என்ன சொல்லியிருக்குன்னா, in this way you will be freed from bondage to work. நம்ம என்ன வேலை பண்றோம் அதோட புண்ணியம் கிடைக்குமா? இல்ல, அந்த இதுல பாண்டேஜ் ஆக மாட்டோம். புண்ணியம் இல்ல, டைரக்டா பகவானுக்கு பண்றதுனால என்ன, உனக்கு ஒரு புண்ணியம் வந்தது, அதனால நீ இந்திரலோகம் சந்திரலோகம் போனேன், அதை அனுபவிச்சே, திரும்பி இங்க வந்து பிறந்தோம். அந்த கதை இல்ல, உனக்கு இந்த பாண்டேஜ் கிடையாது. அது ஒரு ஆஸ்பிஷியஸ் இன்ஆஸ்பிஷியஸ் ரிசல்ட் எல்லாம் கிடையாது. நல்லது கெட்டது அந்த மாதிரி செய்தியோட என்னது ரிசல்ட் அதுவும் கிடையாது. with your mind fixed on me in this principle of renunciation, எல்லாத்தையும் பற்றுதல் இல்லாம பகவானுக்கு வேண்டிதான் நம்ம எல்லாம் பண்றேன். அந்த மாதிரி எண்ணத்தை பண்ணும்போது என்னாகும், ஒரு வந்து ஃப்ரீடம் வந்து வரும். யூ வில் பி லிபரேட்டட் அண்ட் கம் டு மீ. இதெல்லாம் ஒரு ஸ்லோகத்தையும் அவர் சொல்றாரு. இந்த மாதிரி பண்ணுங்க, இப்ப யூ வில் கம் டு மீ, யூ வில் கம் டு மீ இது சொல்லிட்டு இருக்காரு. நான் ப்ராமிஸ் பண்றேன், இப்படி எல்லாம் கூட ஒரு ஸ்லோகத்துல இருக்கு. அப்போ we should actually இனிமேலாவது ஒரு இதுலயும் நம்ம வந்து பகவானை நம்பிட்டு we should start behaving. 9.29 யாரு நெக்ஸ்ட் மாதாஜி? ஜெய் கல்பனா. समो अहं सर्वभूतेषु न मे द्वेषो अस्ति न प्रियः ये भजन्तु मां भक्त्या अभिधेयेषु असाप्यहम्. நான் யாரிடமும் பொறாமை கொள்வதோ யாருக்கும் பட்சபாதம் காட்டுவதோ இல்லை. எல்லாரிடமும் நான் சமமாக நடந்து கொள்கிறேன். ஆயினும் பக்தியுடன் எனக்கு அன்பு தொண்டு புரிபவன் யாராயினும் அவன் எனக்கு நண்பனே. அவன் என்னில் இருக்கின்றான், நானும் அவனுக்கு பிரிய நண்பனாகின்றேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்ற, நான் யாருக்கும் பார்ஷாலிட்டி இல்லை. இன்னைக்கு ஒருத்தன் பணக்காரனா இருக்கான்னு ஒருத்தன் ஏழையா இருக்கானா என் காரணம் இல்ல. நான் யாருக்கும் எடுத்து கொடுத்து அவனை பணக்காரன் ஆக்கல, ஒருத்தன்டே எல்லாம் பறிச்சுட்டு அவனை ஏழையாக்கல. எல்லாரும் எனக்கு சமம் தான். அவாவா கர்மா படிதான் இந்த ஜென்மத்தை அவ பிறந்திருக்கா, இந்த ஜென்மம் அனுபவிச்சு இந்த ஜென்மத்தை நல்லது பண்ண அடுத்த ஜென்மம் இந்த ஜென்மத்தை என்ன கர்மா பண்ணிப்போ அது போல அடுத்த ஜென்மம் அவளுக்கு கிடைக்கும். நான் அதுல எல்லாம் பார்ஷாலிட்டியே கிடையாது. இருந்தாலும் பார்ஷாலிட்டினா இது யாருக்கும் வந்து நான் தயவு தாட்சணியம் பார்த்து ஓஹோ பாவம் அப்படின்னு வச்சு அவனுக்கு நிறைய கொடுத்து அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன். I am not partial to anyone. ஆனால் நான் ஈக்குவல் தான் எல்லாத்தையும். ஆனால் யாரு எனக்கு தொண்டு புரிகிறாரோ and to be with devotion, நல்ல பக்தியோட எனக்கு தொண்டு புரிகிறாரோ அவ எனக்கு நல்ல ஃப்ரெண்டும். அண்ட் அவளுக்கு வந்து நானும் அவளுக்கு நல்ல ஃப்ரெண்டா இருப்பேன், அவன் எனக்கு நல்ல ஃப்ரெண்டு. அப்புறம் வேற ஸ்லோகத்திலையும் சொல்றேன், அவளுக்கு அவ தொண்டு புரியறதுனால ஐ எம் கிவிங் தெம், அவளுக்கு நல்லதெல்லாம் நான் பண்றேன்.
சும்மா எடுத்து கொடுக்க மாட்டேன், அவன் நல்ல தொண்டு புரியறான், நல்ல நம்பிக்கை இருக்கு, அதனால நான் எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லி வேற ஒரு ஸ்லோகத்தையும் வச்சிருப்பேன். சோ வாட் வி ஹேவ் டு, இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், பகவான் வந்து ஒருத்தர் இப்ப இனிமேல இருந்து நம்ம யாரையும் கம்பேர் பண்ணக்கூடாது. பத்தி அவன் இவ்வளவு அட்டுழியம் பண்றான், அவன் நல்லா இருக்கானே அப்படின்லாம் நம்ம நினைக்க கூடாது. சரி, அதுக்கு முன்னாடி ஜென்மத்தை நல்லா பண்ணிருப்போம் இல்ல, அதுக்கும் எப்போ பண்ணிருப்போம், ஏதோ ஒரு ஜென்மத்தை 50,000 இது முன்னாடி உள்ள ஜென்மத்தை அவன் நல்லது பண்ணிருப்பனா இருக்கும். அப்புறம் அடுத்த ஜென்மெல்லாம் அவங்க கட்டதெல்லாம் பண்ணி அதோட பலன் இப்ப இந்த ஜென்மத்தை அவன் அனுபவிக்கிறான்னு இருக்கும். நாட் நெசசரி போன ஜென்மம் தான் நல்லது பண்ணிருக்கான் அதனால கிடைக்கும், அப்படி இல்ல. நம்ம கோடி ஜென்மம் எடுத்திருக்கோம், ஏதோ ஜென்மத்துல நல்லது பண்ணினதுனால இன்னைக்கு அவன் நல்லா இருக்கான். இன்னைக்கு திரும்பி அவன் என்ன பண்றான், அட்டுழியம் எல்லாம் பண்றான், அதுக்கும் அவன் அனுபவிப்பான். சோ அதனால we should not compare our life with anybody else. அவன் இன்னைக்கு நல்லா இருக்கான், நான் நன்னா இல்லையா அப்படி இல்ல, இன்னைக்கு நான் நன்னா இருக்கேன்னா இன்னைக்கு நம்ம ஏதோ புண்ணியம் பண்ணிருக்கோம், ஏதோ இதுல பிறவில, அதனால நம்ம நல்லா இருக்கும். சோ ஆனா பகவான் யாருக்கும் பார்ஷியாலிட்டி கிடையாது, இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அண்ட் பகவான் எப்போ நம்ம கிட்ட நல்ல இதா இருப்பார், அவருக்கு நல்ல அன்போட தொண்டு புரிந்தா அவர் வந்து நமக்கு கிரேஸ் நல்ல ஒரு என்னது அவரை ஆசி வழங்குவார் அப்படின்னு. அப்புறம் he is a very good friend of us. நம்மளோட பகவான் சின்ன குழந்தை ஏன் சாப்பிடலன்னா பண்ணலைன்னா உம்மாச்சி கண்ணு குத்துவாலன்னு சொல்லுவோம், அதெல்லாம் பயப்படுத்தி வச்சிருக்கோம் நம்ம. அதெல்லாம் இனிமே அடுத்த ஜெனரேஷன் நம்ம சொல்ல வேண்டாம். நம்ம வந்து எல்லாரும் நல்லா நமக்கு வந்து பகவான் நமக்கு ஃப்ரெண்டு அந்த மாதிரி சொல்லுவோம். Almost coming to an end. 30 யார் எடுக்கிற மாதாஜி? ஜெயலட்சுமி மாதாஜி படிங்க மாதாஜி. அபிஷேக் சுதுராச்சாரோ பஜந்தே மாமன்யபாக் சாதுரேவச அந்தவ்ய சம்யக் வியவசிதோ ஹிஷஹ. என்ன மாதாஜி? அனன்யபாக். அன்யபாக் சொன்னேன். அனன்யபாக் மாதாஜி, அது இந்த ஸ்லைட்ல போட்டோ வருதா, அது தெரியல எழுத்து சரியா. சாரி, என்ன தெரியல மாதாஜி, ரெட் கலர்ல இருக்கனா தெரியலையா? தெரியலைங்க மாதாஜி, பாத்து தெரியல, புக்க பார்த்து படிச்சிட்டு இருக்கிறேன். சரி சரி, அனன்யபாக் தான். அனன்யபாக். சரிங்க மாதாஜி, இன்னொரு தடவை படிக்கிட்டுங்களா? வேண்டாம் மாதாஜி, சும்மா கரெக்ஷன் பண்ணி. அதுக்கு எனக்கு ஏதோ காதுல தப்பா போட்டா இமிடியட்லி வாயில இருந்து அது கரெக்ஷன் பண்ணிடுறேன். உங்களுக்கு காது கேட்கறதா இல்லையா நான் பாக்குறது இல்ல, நான் அதை ஒண்ணு இமிடியட்டா கரெக்ஷன் பண்ணிடுறேன். சரி, ஓகே மாதாஜி. மிகவும் மோசமான முறையிலே ஒருவன் செயலாற்றுவதற்காக தோன்றினாலும் கூட அவன் பக்திமய தொண்டிலே ஈடுபட்டிருந்தால் அவனை புனிதமானவனாகவே கருத வேண்டும், ஏனெனில் அவன் தக்க முறையில் நிலை பெற்று இருக்கின்றான். ஹரே கிருஷ்ணா. இது வந்து இந்த ஸ்டோரி ஜகாய் மாதாய் அவளோட ஸ்டோரி இருக்கு. பட் நம்ம ஜென்ரலா என்னது பார்க்கலாம், even if one commits the most abominable action, ஏதோ கொலை பண்ணினா அது பண்ணா இது பண்ண எல்லாம் இருக்கு, ரொம்ப பண்ணக்கூடாத செய்கைலாம் பண்ணினாலும் if he is engaged in devotional service, he is to be considered as saint. அவ்வளவு பண்ணிட்டும் இல்ல பகவானோட பக்தி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னா அவரை வந்து செயின்ட், அவரை வந்து நல்ல நல்ல ஆத்மாதான் கருதணும். ஏனென்றால் he is properly situated அப்படின்னு அப்ப நம்ம வந்து ஒரு கொஸ்டினே வரும், அதுக்கு என்ன இப்போ கொலை பண்றோம் கொள்ளை அடிக்கிறவங்க அப்புறம் எல்லாம் முடிச்சுட்டு திரும்பி வீட்டுக்கு வந்துட்டு அவன் பஜனை பண்ணிட்டு இருந்தாலும் கரெக்டா அப்படின்னு. இது என்ன அர்த்தம் அப்படின்னா இது கரெக்ட் இல்லதான். ஆனா என்ன சொல்றான்னா பகவானோட பக்தி பண்ண அவன் இந்த மாதிரி ஒரு செய்கையில இருந்து வெளியில வந்துடும். அதனால அப்படி சொல்லியிருக்கா. அப்போ அவளுக்கும் வந்து இது தெய்வீக அறிவு வந்துடும். ஏன்னா டிவோஷனல் சர்வீஸ் பண்ண இந்த கெட்ட எண்ணெல்லாம் போய் அவன் நல்ல இதா ஆயிடுவோம். அந்த ஒரு எண்ணத்தை தான் சொல்லியிருக்கா he is properly situated அப்படின்னு. இதே ஒரு கொள்ளை அடிக்கிறவன் இது பண்றவன் பகவான் பக்தி அவளுக்கு பகவான் பக்தி ஃபர்ஸ்ட் வராது. பகவான் பக்தி இருந்தா அவன் இது பண்ண மாட்டான். அப்படி பகவான் பக்தி பண்ணிட்டு இருக்கானாக்கா மொள்ள அவனோட இருந்து கொலை பண்றதும் கொள்ளை அடிக்கிறதும் எல்லாம் நிறுத்த போறான்னு அர்த்தம். ஏன்னா அவன் பகவானோட பக்தி பண்ணிட்டு இருக்கான். சோ அட் ஸ்டேஜ் வில் கம் அவன் வந்து ஜாஸ்தி பகவானோட பக்தி பண்ணி இதெல்லாம் முள்ள பச்சு இல்ல நான் பண்றது தப்பு அப்படின்னு அவன் உணர்ந்துடும். அதே பகவான் பக்தி பண்ணலன்னா அவனுக்கு அந்த உணர்ச்சியும் வராது, அவன் வந்து he will not be saved. அப்போ இதுல இருந்து அப்படிதான் புரிஞ்சுக்கணும். அப்படின்னாக்கா சும்மா மேலோட்டமா எதுவுமே புரிஞ்ச கூடாது, கொஞ்சம் உள்ள டெப்தா ஒரு ரீட் பிட்வீன் த லைன்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, நம்ம அதோட என்ன உள்ள அர்த்தம் நினைச்சுட்டு படிச்சுனாக்கதான் அது புரியும். எதுவுமே விட்டு எல்லாம் பகவான் வைக்க மாட்டாங்க, நம்ம கொஞ்சம் இன்டெலிஜென்ஸ் கொடுத்திருக்காரு, அதை வச்சு நம்ம எக்ஸாம்பிள் வால்மீகி மாதாஜி. வால்மீகி கரெக்ட். ஓகே 9.31. அடுத்தது யாரு மாதாஜி? நிவேதிதா மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. क्षिप्रं भवति धर्मात्मा वश्वच्चान्तिं निगच्छति शश्वच्चान्तिं निगच्छति कौन्तेय प्रतिजानीहि न मे भक्त प्रणश्यति. அவன் வெகு விரைவில் தர்மாத்மாவாகி நித்தியமான அமைதியை அடைகின்றான்.
குந்தியின் மகனே எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்பதான் இங்க சொல்லியிருக்கு. அந்த மாதிரி கொலை கொள்ளை பண்றவன் என்னையும் பக்தி பண்ணிட்டு இருக்கான், திரும்பி கொலை கொள்ளை பண்றான், திரும்பி பக்தி பண்றானா, ஒரு ஸ்டேஜ் வரும் அவன் அதெல்லாம் நிறுத்திடுவான். ஏன்னா என்னோட அருளால அவன் அதை நிறுத்திடுவான். He attains lasting peace. He becomes righteous. அந்த மாதிரி ஆளுபடி அதெல்லாம் வேண்டாத சுபாவத்துல என்னெல்லாம் அவன் பண்றானோ அதெல்லாம் நிறுத்திட்டு நல்ல ஆத்மாவா இருந்து என்னை வழிபட்டு இருப்போம். சொன்னா குந்தி டிக்ளேர் இட் போல்ட். யார்கிட்ட வேணா இது தைரியமா நீ சொல்லு. என்னது, என்னோட டிவோட்டியா இருக்கிறவன் அழிந்து போனாங்கிற அந்த கதையே கிடையாது. என்னோட டிவோட்டி ஒரு ஆயாச்சுன்னா ஓகே, அவனோட ஏதோ போன ஜென்மத்தோட சூரத்து இருக்கும், கெட்டவனா அவன் பிஹேவ் பண்ணிட்டு இருக்கான். ஆனா என்ன வழிபட வழிபட என்னாகும், அவன் அந்த நிலைமையில வந்து அவனுக்கு பழைய அந்த குணம் எல்லாம் மாறி தூய பக்தன் ஆயிட்டு அவனுக்கு எப்பவுமே அழிய மாட்டானே. இந்த உலக விருந்தாவனம் போயிட்டு நான் சேர்ந்தோம். இந்த ஸ்டோரி இதை பிரகலாதரோட தான் கொடுத்திருக்கான். பிரகலாதர் இந்த நரசிம்மூர்த்தி பண்ணிருக்கார். இது இந்த ஸ்டோரியோட இது போட்டிருக்கான். பட் அந்த சேம் இப்ப நம்ம லைஃப்ல நம்ம நிறைய பேர் இந்த மாதிரிலாம் பாக்குறோம். ஆனா அவளும் பக்தி பண்ணிட்டே இருந்ததுனாக்கா பிரசாதம். அதனால இப்ப இஸ்கான்ல தான் பிரசாதம் சாப்பிடுன்னு இஸ்கான்ல சொல்றான். நம்ம வேற என்ன சொல்லணும், பக்தி பண்ணு. நல்ல பக்தினால அதுல உண்டே பிரசாத். இப்பதான் பார்த்தோமே புஷ்பம், பலம் புஷ்பம் தோயம் எல்லாம் பார்த்தோம் இல்லையா. அப்ப அதெல்லாம் நம்ம பண்ண பிரசாதம் சாப்பிட நம்ம புத்தியும் நல்லா இயங்கும். அண்ட் we will not commit any sin. எது பாவ செயலோ அது நம்ம பண்ண மாட்டோம். அப்ப டிக்ளேர் போல்ட்லி டு யார்கிட்ட நீ தைரியமா சொல்லு, என்னுடைய பக்தா அழிஞ்சு போன இது கிடையாது. அந்த மாதிரி இது ஸ்டோரியே கிடையாது. இதுல என்ன பாக்குறோம், இந்த இதுல ஈவன் இப்ப டிவோட்டி இஸ் இம்பர்ஃபெக்ட். ஒரு டிவோட்டி இருக்க பூரா பர்ஃபெக்ட் இல்ல. என்ன, அவன் வேதம் படிக்க மாட்டானா இருக்கும். ஓகே, என்ன ஒரு ஜபம் தான் பண்றான், வெளியில உள்ளதான் உணவை தான் சாப்பிடுறான், இது நைவேத்தியம் பண்றது இல்ல, பார்ஷியலி பக்தி இல்ல. அந்த மாதிரி இருந்தாலும் ஏஸ் அவ நல்லவதான். ஏன்னா முள்ள பக்தி வந்துடும். பக்தி இப்ப நம்ம இதுலயே நம்ம லைஃப்லயே நம்ம பார்க்கலாம். நாம இஸ்கான் செய்யறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தேன், இஸ்கான் சேர்ந்தப்ப எப்படி இருக்கேன்னு அந்த டிஃபரன்ஸ் எனக்கே தெரியும். அந்த மாதிரி நம்ம everybody, so no devotee is perfect. Even if a devotee is imperfect, Krishna considers him as saintly. அப்படி நினைச்சுட்டு நம்ம வழி நடத்தி நம்மள பியோர் சோல் ஆக்கிடுவார் பகவான். அந்த மாதிரி ஆக்கிடுவார். So why Krishna considers imperfect devotee as saintly? ஏன் அவளெல்லாம் அவன் இம்பர்ஃபெக்டா இருக்கிறவாளும் நல்ல saintly people தான். அவங்க என்னோட டிவோட்டி தான் அப்படின்னு ஏன் கன்சிடர் பண்றாங்க? Because he is properly situated in his determination. தினமும் மாலை ஜபிப்பேன். சப்போஸ் ஃபார் எக்ஸாம்பிள் மாலை ஜபிக்கிறான், ஆனா பாக்கி ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறான் அப்படின்னா பரவாயில்ல. அட்லீஸ்ட் கம்சிமா நான் மாலையா ஜபிச்சுட்டு இருக்கான் இல்லையா, அவன் அந்த மாதிரி ப்ராப்பரா அதோ பண்ணிட்டு இருக்கான். அதுலயே நான் முன்னேறும். அவங்க ஒரு படியா முன்னேறி வருவோம். ஸ்கிரிப்சரல் இதெல்லாம் புக்ஸ் எல்லாம் படிக்கிறது இல்லையா, நோ ப்ராப்ளம். அவன் வாட்டி மாலை ஜபிக்கிறான் இல்ல வாட்டவர், மாலை ஜபிக்க மாட்டேங்கிறான், பட் ஆனா ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் படிக்கிறான், நோ ப்ராப்ளம். ஸ்கிரிப்சர்ஸ் படிக்கிறியா, வெரி குட். ஆனா அதுல இருந்து முள்ள மாலையெல்லாம் ஜபிக்க ஆரம்பிச்சு நல்ல தூய என்னது பக்தியோட நைவேத்தியம் எல்லாம் பண்ணி அந்த மாதிரி. So he gives all the chance. கொஞ்சம் பக்தி பண்ணா கூடி he takes them அந்த மாதிரி டிவோட்டிய கூடி saintly அவர் பார்க்கிறார். அடுத்த என்ன ரீசன் கொடுக்கிறார்? And he quickly becomes righteous and attains lasting peace. அந்த மாதிரி ஒரு படியா ஏறி அந்த imperfect people also will become perfect one day. அந்த மாதிரி ஒரு இது நமக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுக்குறார். ஒரேடியா ஒரு நாள்ல இஸ்மால சேர்ந்த உடனே நீ 16 மாலை பண்ணு, ஒரு உடனே நீ நைவேத்தியம் பண்ணதெல்லாம் சாப்பிடணும், வெளியில பொருள் எல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னா முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா நம்மள திருத்தி நம்ம முன்னேறி போகும். சோ இதுல நம்ம டேக்அவே மெசேஜ் என்ன, பரவாயில்ல நம்ம இப்ப இம்பர்ஃபெக்டா தான் இருக்கோம், ஆனா முன்னாடி இருந்ததை விட இப்ப இவ்வளவு தேவை இல்லையா, இன்னும் ஒரு மாசம் இன்னும் 2 மாசம் போட்டுல இன்னும் கொஞ்சம் தூய பக்தன் ஆயிடுவோம். அப்ப பகவான் நம்மளை ஏற்றுப்பாரு. இப்பவே ஏற்றுதான் இருக்கார், இன்னும் நம்ம நல்லா இம்ப்ரூவ் பண்ணலாம். நமக்கு ஒரு புரிதல். 9.32. Yes. யாரு மாதாஜி? மாதாஜி. மாம்கி பார்த்த வியபாஷ் ரித்யம் ஏ அபிஸ்யு பாபயோனயஹ ஸ்த்ரியோ வைஷ்யாஸ்ததா சூத்ராஸ் தே அபி யாந்தி பராம் கதிம். பிரித்தாவின் மகனே, பெண்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் என கீழ்குலத்தை சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் என்னிடம் சரண் அடைபவர்கள் பரமகதியை அடைய முடியும். அவ்வளவுதானா? அவ்வளவுதான் மாதாஜி. விமன் அப்படி எல்லாம் போடலையா? ஓகே, காமனா போட்டுட்டேன். ஓகே, இதுல விமன் எல்லாம் போட்டது ஸ்திரியோ வைஷ்யா ததா சூத்ரா. ஆமா படிச்சேனே. பெண்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் என கீழ்குலத்தை சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும்
என்னிடம் சரணடைபவர்கள் பரமகதியை அடைய முடியும். சோ இதுல என்னன்னாக்கா இப்ப இதையும் புரிஞ்சுக்கிறவா ஏன் விமன் போட்டிருக்கா, ஏன் வை நாட் மென் இப்படி எல்லாம் பேசுறவா இருக்கா. ஏன்னா அதுக்கு ஒரு நான் எக்ஸ்பிளனேஷன் அந்த மாதிரி கொடுப்பேன். அந்த காலத்துல எல்லாம் பொம்மநாட்டிகளுக்கு தான் ரொம்ப வேலை ஜாஸ்தி. இந்த காலத்துல இப்படிதான் இருக்கும் வச்சுக்கோ. லேடிஸ்க்கு தான் வீட்டுல வேலை, அவ்வளவு வேலை. வெளியிலயும் போயிட்டு சம்பாதிக்கிறா, ஏன்னா இப்ப படிச்சிருக்காங்கிற ஒரு இதுல வெளியிலயும் போறா, சம்பாதிக்கவும் செய்யறா, வீட்லயும் வேலை. எந்த நேரம் அது வேலைக்காரியா இருந்தாலும் சரி, இல்ல வந்து ஹவுஸ் ஹோல்டரா இருக்கட்டும், யார பார்த்தாலும் பார்த்தா விமென் ஒர்க்கிங், ரொம்ப ஒர்க்கிங். அதே போல பக்தி அவளுக்கு நிறைய இருக்கு. ஆனா பக்தி பண்றதுக்கு நேரம் கிடையாது, மாலை ஜபம் பண்றதுக்கு நேரம் இல்லை. ஏன்னா குழந்தைய பார்த்துக்கணும், வீட்டு சமைக்கணும், அங்க ஆபீஸ் போன இது அவளுக்கு தான் ப்ராப்ளமே தவிர மென் இன் ஜெனரல் பார்த்தா அவளுக்கு இவ்வளவு வேலை இல்லை, ஈஸியா அவ பண்ணலாம். இப்போ இதுல என்ன கொடுத்துருக்குன்னா, son of Pritha, those who take shelter in me, though they may be lower by birth. அப்படி சொல்லிட்டு இமிடியேட்டா women போட்டு அவன்கிட்ட women நாங்க என்ன பொம்மநாட்டில lower by birth அப்படிங்க. You should not take கரெக்டா அது என்னதுன்னு புரிஞ்சுக்கணும். விமென்னாக்கா யாரு lower by birth அப்படின்னா வந்து சில பேர் ரொம்ப ஏழை குடும்பத்துல பிறந்திருப்பா, பணம் வசதி இல்லாம இருக்கிற அந்த மாதிரி இதுல இருப்பா. விமெனுக்கு எதுக்கு கொடுத்துருக்கா இந்த வேர்டு கொடுத்துருக்கானாக்கா, அவனுக்கு நேரமே கிடையாது, ஜபம் பண்றதுக்கு நேரம் கிடையாது. காலையில இருந்துட்டா மாமியார் அந்த காலத்துல எவ்வளவு இருக்கும் கூட்டு குடும்பம் இல்லையா. அவர் இது பகவான் எழுதுற அந்த டைம்ல எல்லாம் விமென் அவளுக்கு எல்லாம் ரொம்ப அப்பெல்லாம் படிப்பு கிடையாது, ஒண்ணும் கிடையாது. சோ விமென் அவளுக்கு கொஞ்ச நேரம் கிடைச்சு ஏதோ கிருஷ்ண நாம சொல்லி அந்த மாதிரி பண்ணா அவளுக்கு கூடி நான் வந்து மோட்சம் கொடுப்பேன். ஏன்னா அவளுக்கு நாள் முழுக்க பஜனை பண்றதுக்கும் கீர்த்தனம் பண்றதுக்கும் நேரம் இல்லை. ஆனா ஏதோ கொஞ்ச நேரம் என்ன நினைச்சுட்டு பண்றாங்க இல்லையா, அந்த இதுக்கு நான் வந்து அவளையும் நான் வந்து இந்த சமுத்திர கடலை தாண்டி என்னோட உலகத்தை நான் கூட்டின்னு போயிடுவேன். அதே போல வைஷ்யாஸ் மர்ச்சன்ஸ் அவளும் என்னது நாள் முழுக்க உழைப்பா, பணம் சம்பாதிக்கணும்னு உழைப்பா. அதுல கூடி ஏதோ கொஞ்ச நேரத்துல அவ கிருஷ்ணாராமான்னு அந்த மாதிரி சொன்னா கூடி அவளையும் நான் காப்பாத்துவேன். அதே போல ஒர்க்கர் கேட்டகரி சூத்ராஸ் அவள் ரொம்ப உழைப்பா, உடம்பால அப்படி இருப்பா. அந்த காலத்துல கிங் மகாராஜா அந்த மாதிரி இருந்து உழைச்சுதான் இருக்கும். சூத்ரா கேட்டகரியில தேர் சப்போஸ் டு ஒர்க். அந்த ஒர்க் பண்ண இல்ல நான் கொஞ்ச நேரம் ஹால்ட் ஐ வாண்ட் டு ப்ரே அப்படிலாம் பண்ண முடியாது. அப்ப அந்த மாதிரி இருக்கும். அவளுக்கும் கொஞ்சம் என்ன நினைச்சுட்டா கூட போதும், அவளுக்கும் நான் வந்து அதே கதி கொடுப்பேன். யார் நாள் முழுக்க என்ன வந்து பஜனை பண்ணி கீர்த்தனம் பண்ணிட்டு இருக்காளோ அவளுக்கு என்ன கதி கிடைக்கிறதோ என்னோட உலகத்துக்கு வரா போல இந்த மாதிரி விமெனுக்கும் சரி வைஷ்யாஸும் சரி சூத்ராஸ் அவளுக்கு நான் கொடுப்பேன். ஒன்றைதான் இந்த லோவர் பர்த் போட்டுட்டு விமென் போட்டிருக்காளே அது எப்படி இங்க போட்டிருக்கேன் வந்து ஸ்ரீயோ வைஷ்யாது இங்க வந்து அதுதான் இங்கதான் லோவர் பர்த் விமென். அப்ப விமென் என்ன லோவர் பர்த்தா அப்படின்னா கொஸ்டின் கேட்பான். we have to understand correctly. அவளுக்கும் நான் வந்து சுப்ரீம் டெஸ்டினேஷன் என்னோட உலகத்துக்கு நான் வந்து கூட்டிட்டு போகிறேன். இது வந்து இதுதான் இந்த ஸ்டோரி. இது வாமனாவதாரத்தோட ஸ்டோரி இங்க போட்டிருக்கு. பட் யாரானாலும் அவருக்கு வந்து மோட்சம் கொடுப்பேன். எஸ் நெக்ஸ்ட் இதுதான் ஈவன் அன்குவாலிஃபைட் கிளாஸஸ் ஆல்சோ அச்சீவ் கிருஷ்ணா பை ஹிஸ் மர்சி. அதான் இது வந்து ஜெகை மதன் இவாளோட ஸ்டோரி இருக்கு. அவளுக்கு வந்து அப்படி குடி பழக்கம் அந்த மாதிரி இருக்கு. அவளுக்கு குடி இது என்னது மோட்சம் கிடைச்சிருக்கு. சோ என்ன நோ டிஸ்டிங்ஷன் இன் டிஃப்ரெண்ட் கிளாஸஸ். எந்த ஜாதியா இருக்கட்டும், எந்த வேலை பண்ணாலும் சரி, ஒன்னும் கலர் காஸ்ட் கிரீட் கலர் ஒன்னும் பார்க்க மாட்டாங்க. This verse establishes that in devotional service there is no distinction between higher and lower classes. நீ நிறைய படிச்சிருக்கியா அதனால உனக்கு வந்து நான் வந்து நல்லா கூட்டின்னு போயிடுறேன் அப்படி இல்லை. பக்தி ஒன்னேதான் அவர் பாக்குறார். படிப்பு அதெல்லாம் மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்ட்ல தான் படிப்பு இருக்கா பணம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் மதிப்பு பண்றோம் மதிக்கிறோம். ஆனா பகவானோட இதுல வந்து ஒன்லி டிவோஷன் தான். So is opposed to the material conception of life. Material conception பணம் பதவி இதுக்கெல்லாம் தான் நம்ம மரியாதை கொடுக்குறோம். பட் பகவானோட அந்த இதுக்கு அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. இது ரெஃபரன்ஸ் என்ன கொடுத்திருக்கா, பாகவதம் 2.4.18 கொடுத்திருக்காங்க. அடுத்தது என்னது, இண்டிகேட்ஸ் பவர் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் அண்ட் பியூர் டிவோட்டிஸ். மனசு அளவுல ரொம்ப தூய பக்தியா இருந்து எனக்கு ஸ்கிரிப்சர் எல்லாம் படிக்க தெரியாது. இந்த ஹரே கிருஷ்ணாவோட நாம ஒண்ணுதான் எனக்கு தெரியும். இந்த ராமாயணம் புக்கும் இதெல்லாம் சான்ஸ்கிரிட்ல எழுதியிருக்கேன். எனக்கு அது படிச்சாலும் புரியாத இதை நான் படிக்கிறதுக்கு நான் பாட்டுக்கு கிருஷ்ணா ராமாவோட என்னோட ஹரே கிருஷ்ணா மாமந்திரம் சொல்றேன்னாலும் ரொம்ப இதுதான். அவளும் அந்த இலக்கம் அடைஞ்சிருவா. இந்த பாகவதம் இது என்னது ராமாயணம் மகாபாரதம் எல்லாம் கரைச்சு குடிச்சு எல்லாம் எனக்கு ஸ்லோகம் தெரியும் சொல்லிட்டு பண்றோம், அவளுக்கும் கிடைக்கும். பக்தியோட அவளும் பண்ணா அவளுக்கும் இதேதான் கிடைக்கும். அதனால there is no distinction கிடையாது. Power of devotional service and pure devotees அதுதான் indicate பண்றது. Most simple man taking shelter of a pure devotee can be purified by proper guidance. என்ன proper guidance?
ஒரு யாரோ ஒரு இது கிடைப்பா, அவளுக்கு ஒரு அந்த குரு கிடைச்சு இப்படி இப்படி வழி நடத்தி கொண்டு போகும்போது அவள் கைடன்ஸ் கிடைச்சு அவ வந்து முன்னேறிப்பா. இவன் தான் லோவஸ்ட் ஆஃப் மென் சண்டாளாஸ். சண்டாளாங்கிற மாதிரி இது என்னது கீழ் ஜாதினா என்ன சொல்றது, மலை பிரதேசத்துல எல்லாம் அந்த மாதிரி இருப்பாங்களே, அவங்களுக்கு ஒண்ணு படிப்பு கிடையாது, ஒண்ணும் தெரியாது அந்த மாதிரி. இதுவும் ஒருத்தருக்கு ஸ்ரீமத் பாகவதத்துல 2.4.18. அப்புறம் என்னது இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் ஷெல்டர், வியபாஸ்ரித்ய அந்த ஒரு வேர்டு கொடுத்துருக்கு. அப்படின்னா என்னது ஒன் ஹேஸ் டு டேக் கம்ப்ளீட் ஷெல்டர் ஆஃப் கிருஷ்ணா. அப்படின்னா ஷெல்டர்னா அங்க போய் இருக்கணும் அதெல்லாம் இருக்கும். சரண்டர், டோட்டலி சரண்டர் டு கிருஷ்ணா அந்த மாதிரி இருந்தோம்னாக்கா then one can become greater than great ஞானிஸ். ஞானி யோகி அந்த லெவலை விட நம்ம தாண்டி போயிடுவோமா என்ன மனசளவுல நம்ம வந்து சரண்டர் பண்ணலாம். Your devotees can enable power of lower classes to attain higher perfection. இப்போ இந்த மாதிரி டிவோட்டிஸ், பகவானோட டிவோட்டிஸ், சைத்தன்ய மகாபிரபுவா இருக்கட்டும், இல்ல நிறைய பிரபுபதா இருக்கட்டும், இப்போ அவள்கிட்ட சரண் அடைஞ்சு நம்ம ISKCON இப்படி எல்லாம் படிக்கிறோம்னாக்கா இது அவளோட தயவுல நம்ம வந்து அவ வழி அவ என்ன வழிகாட்டி இருக்காளோ அதை வந்து நம்ம பின்பற்றி இப்ப நமக்கும் அந்த மாதிரி லெவலுக்கு போயிடலாம். Your devotees can enable people to அவளுக்கு அந்த ஒரு இது இருக்கு, என்னது நம்மள வழி நடத்தி போறதுக்கு கொண்டு போறதுக்கு அவளுக்கு ஒரு தகுதி இருக்கு, நம்மளை கூட்டிட்டு போவான், நம்மள ஹையஸ்ட் பர்ஃபெக்ஷன் லெவலுக்கு கொண்டுவான். எக்ஸாம்பிள் விமன், வைஷ்யா, சூத்ரா, யாரு ஆனது பொம்மராட்டிகளா இருக்கும், லேடிஸா இருக்கட்டும், நேரம் இல்ல கொஞ்சம் தான் நேரம், நோ ப்ராப்ளம், அந்த நேரத்துல நீ நல்ல பக்தியோட பண்ணா கூட்டிட்டு போவேன். வைஷ்யாஸ் ரொம்ப தொழில் பண்ணி வீட்டுல வரத்துக்கு நேரம் இல்ல, அந்த மாதிரி ரொம்ப தொழில் அப்ப அந்த காலம் அப்படிதான் இருந்தது. இப்பதான் தொழில் பண்றோம், வீட்டுல இருந்து உட்காந்து தொழில் பண்றோம், டெக்னாலஜி வளர்ந்து கொடுத்து அந்த காலத்தான் நடந்து போவா, நடந்து வருவா, ஒரு இடத்துக்கு போய் ஒரு இது சாமானத்தை வித்து வீட்டுக்கு வரும்போது ஒரு மாசம் ஆயிடும். அந்த மாதிரி கஷ்டப்பட்டுன்னு பண்றவாள் வைஷ்யாஸ் இல்லைன்றதா. அப்ப அவளுக்கு எல்லாம் கூட நான் வந்து பண்ணேன் என்ன நினைச்சுதான் சூத்ராஸ் எல்லாருக்கும் I will give the liberation. Yeah, so I think the last நினைக்கிறேன் 34. யாரு மாதாஜி நெக்ஸ்ட்? 33 படிக்கணும் மாதாஜி. 33 வரணும். 9.33 9.33 வரணும் மாதாஜி. எங்க போய் எடுத்தது கொடுக்கல, அதுக்கப்புறம் இருக்கா படிங்கோ. 33 படிச்சு 34 படிங்க. யாரு நெக்ஸ்ட் எடுக்கிறேன்? நானுங்க மாதாஜி. சாவித்ரி. சாவித்ரி மாதாஜி 33 படிச்சிடலாம். 33 படிச்சு ரெண்டுங்களா மாதாஜி? ரெண்டும் படிங்க. ஸ்கிரீன்ல காணும் 33. கிம் புனர் பிராமணா புண்ணியா பக்தா ராஜர்ஷயஸ்ததாம் அனித்யம் அசுகம் லோகம் இமம் பிராப்ய பஜஸ்வமாம். இவ்வாறு இருக்க புண்ணியமான பிராமணர்கள், பக்தர்கள் மற்றும் புனிதமான அரசர்களை பற்றி சொல்வதற்கு என்ன உள்ளது? எனவே துன்பம் வாய்ந்த இந்த தற்காலிக உலகை அடைந்த நீ எனது அன்பு தொண்டில் ஈடுபடுவாயாக. இந்த சாதாரண மனுஷாளுக்கே நான் வந்து இதெல்லாம் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னாக்கா பெரிய பக்தாஸ் என்னது அது மீனிங் படிச்சாலே அப்ப பெரிய ராஜா மகாராஜா எல்லாம் இருக்காங்க, அவங்க எல்லாம் பண்றாங்கன்னா அவளை பத்தி கேட்கவே வேண்டாம். தினமும் வந்து அவ அந்த மாதிரி பண்ணும்போது அவளுக்கும் இந்த மாதிரி லிபரேஷன் நான் கொடுப்பேன் அப்படின்னு. அடுத்தது படிச்சு கண்டிப்பா மன்மனா பவ மத் பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாம் ஏ வைஷசி யுக்த்வைவம் ஆத்மானம் மத் பராயணஹம். உனது மனதை எப்பொழுதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி எனது பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. இவ்வாறாக என்னில் முழுமையாக லயித்து நிச்சயமாக நீ என்னிடம் வருவாய். ஹரே கிருஷ்ண மாதாஜி. லாஸ்ட் என்னது? engage your mind, always thinking of it. அப்ப யாரா இருந்தாலும் சரி, வைஷ்யாவா இருக்கட்டும், சூத்ராவா இருக்கட்டும், கிங் பெரிய பெரிய மகாராஜாவா இருக்கட்டும், யார் இருந்தாலும் சரி, நான் அதெல்லாம் பாரபட்சம் பார்க்க மாட்டேன். சண்டாளனா இருக்கட்டும், இல்ல கிங்கா இருக்கட்டும், சூத்ராவா இருக்கட்டும், ஸ்திரீகளா இருக்கட்டும், யார் இருந்தாலும் engage your mind, always thinking of me. எதை பண்ணினாலும் என்ன நினைச்சு பண்ணுங்க, ஆஃபர் ஒபீசன்ஸ், நமஸ்காரம் பண்ணுங்க, and என்ன வர்ஷிப் பண்ணுங்க. being completely absorbed in me, surely you will come to me. என்ன ஃபுல் ஐக்கியமாகி எல்லாமே என்னாலதான் நடக்கிறது நல்லா புரிஞ்சுன்னு அது போல இருந்ததுன்னா என்னோட உலகத்துக்கு வரத்துக்கு, எங்கிட்ட வரத்துக்கு எல்லா அருகதையும் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு இது முடிக்கிறார். இந்த லாஸ்ட் இதை படிச்சுடலாமா மாதாஜி? படிக்கிறோம் மாதாஜி முடிக்கிறதுக்கு. ஓம் தஸ்யதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே ராஜ வித்யா ராஜகுஹ்ய யோகோ நாம நவமோத்யாயः. ஹரிஹி ஓம் தஸ்யத். சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. 1 minute. இது ஸ்லைடு முடிஞ்சு கொடுத்து நினைச்சேன், இன்னும் இருக்கு, கொஞ்சம் இருக்கு, அது முடிச்சு
ஒரே நான் நினைச்சேன் டயச்சே லாஸ்ட் இது அப்படின்னு நினைச்சேன். இந்த ஸ்லைடு விட்டு போச்சு. அப்ப கிருஷ்ணா கான்சியஸ் இஸ் ஒன்லி மீன்ஸ் ஃபார் டெலிவரன்ஸ் ஃப்ரம் இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல என்னெல்லாம் நம்ம அவதிப்பட்டு இருக்கோமோ அதுல இருந்து நம்மள வந்து இது விடுபட்டு நம்மளுக்கு வந்து கிருஷ்ணாவில கொண்டு போறதுக்கு வந்து கிருஷ்ணா கான்சியஸ் இந்த மூமெண்ட் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இன்னும் பெரிய ஒண்ணும் இல்ல, பகவான் பேர்ல நம்பிக்கை வச்சு பகவான் தியானம் பண்ணும்போது தான் சொல்றான், வேற ஒண்ணுமே டிஃபரெண்டா சொல்லவே இல்லை. கிருஷ்ணா கான்சியஸ் இல்லையா? இஸ்கான்ல என்ன சொல்றா, எது பண்ணாலும் பகவான் நினைச்சு பண்ணுங்கோ, நைவேத்தியம் பண்ணுங்கோ, இதெல்லாம் தான் சொல்றான். சோ வர்ஷிப் கிருஷ்ணா டைரக்ட்லி தான் 9.3 என்ன சொல்லியிருக்கு, வர்ஷிப் கிருஷ்ணா டைரக்ட்லி ஆஸ் அட்வைஸ் பை லார்ட் ஹிம்செல்ஃப். டைரக்டாவே பகவான் கற்பனை பண்ணி நம்ம பண்ணலாம், டைரக்டா கொடுக்கலாம். எங்கேஜ் யுவர் மைண்ட் ஆல்வேஸ் இன் திங்கிங் ஆஃப் மீ. உங்க மைண்டும் சரி என்ன நினைச்சுட்டு எல்லா வேலையும் பண்ணுங்க. பிகம் மை டிவோட்டி, என்னோட வந்து பக்தனா இருக்கிறீங்க. ஆஃபர் ஒபீசன்சஸ், எல்லாம் நமஸ்காரம் எல்லாம் எனக்கு பண்ணுங்க. வர்ஷிப், என்ன வந்து ஸ்துதி, என்னை ஸ்துதிக்கிறதுக்கு தான் நிறைய இருக்கு. கிருஷ்ணரோட பஞ்சமே கிடையாது, கிருஷ்ண ஸ்லோகம் தான் நிறைய இருக்கு. சோ இதுல நம்ம இதை என்ன படிச்சோம், அது வந்து முடிச்சிருச்சுன்னா ஐ திங்க் என் மனசு கேட்கலையோ 2 நாள் இருக்கே, அதையே முடிக்கணும் அப்படின்னு. இப்போ கிருஷ்ணனை பற்றி கேள்விப்படல், தகுதிகள் மற்றும் தகுதியின்மைகள் அது பார்த்தோம். அப்புறம் பலமான அறிவு, கிருஷ்ணரை நினைத்து பார்க்க முடியாத ஸ்தூல உலகத்துடனான உறவு, அதான் வேறுபாடு மற்றும் ஒருமைப்பாடு, அது நேற்றுக்கு இதை பார்த்தோம். அப்புறம் இது இன்னைக்கு என்ன பார்த்தோம்னா, வழிபடாதவர்கள் மற்றும் வழிபடுபவர்களோட கதி என்ன ஆகும். கிருஷ்ணர் வழிபாட்டில் மிக உயர்ந்த பொருள். அப்புறம் லாஸ்ட்ல இருந்து கிருஷ்ணன் நேரடியாக வழிபடுதன் மகிமை, அது 34 இப்ப நம்ம பார்ப்போம். Okay, so this ends our slides. ரெக்கார்டிங் ஆஃப் பண்ண மாதாஜி பண்றேன், பார்த்தா மறந்து போயிடுச்சு.